நிறைய வாரம் நானே கூட கிளாஸ் எடுக்க முடியாம இருந்தது. அதனால வில் கோப். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் கூட ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ண முடியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கஷ்டமா இருக்கும். நானே கூட கிளாஸ் எடுக்க முடியாம இருந்தது. அதனால வில் கோப். ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நான் கூட ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்ண முடியல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. குந்தி பிரேயர்ஸ் எது வரைக்கும்? 20 வரையும் நடத்தியிருக்கோம் மாதாஜி. 18 ஸ்லோகா, 18வது ஸ்லோகத்துல இருந்து 40 8ல இல்ல 18 நினைக்கிறேன். 18ல இருந்து. ஆமா, 18ல இருந்து 42 நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஓகே, லெட் அஸ் see. நம்ம இப்போ இங்க இந்த பர்பஸ்ல நம்ம நல்லா பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் வில் கோ டு த ஹைலைட்டட் பாயிண்ட்ஸ், என்ன பிபிடில கொடுத்துருக்காங்க, ஒரு எக்ஸாம்பிள்ஸ், அதை வந்து நம்ம அப்புறமா பண்ணலாம். ஓகே. ஸோ இன்னைக்கு நாளைக்கு 3 நாளுமே கண்டினியூஸா உங்களுக்கு கிளாஸ் உண்டு. ஸோ தயவு செஞ்சு மறக்காம அட்டென்ட் பண்ணுங்க. ஓகே. 18ல இருந்து 43 வரைக்கும் மாதாஜி. 43 வரைக்கும் மாதாஜி. 43 வரைக்கும் எனக்கு கூட. 43. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபா
எல்லாருக்கும் காதுல விழுதா? எனக்கு விழல. இல்ல மாதாஜி குரல் கேட்கவே இல்லை, அதான் இப்ப சொல்றதுக்கு பண்ணினேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவங்களும் அன்மியூட்ல தான் இருக்கிறாங்க, ஒண்ணும் மியூட்ல இல்ல, ஆனாலும் காதுல விழல. ஆனா என்னமோ பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. நான் நினைச்சேன் போன் பேசுறாங்க, நினைச்சேன் போனும் பேசுன மாதிரி தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் நகருது. நெட்ல ப்ராப்ளம். Hare Krishna Mataji, கேட்கல மாதாஜி, you are not audible. Hare Krishna. வந்து நந்தகோபருடைய மகன் இப்படி எல்லாம் நம்ம வந்து யோசிக்க முடியாது. மாதாஜி இப்பதான் கேட்டது, ஸ்லோகம் வாசிக்கும் போது கேட்க முடியல. ஓ மாதாஜி ஃபைன் ஃபைன். யாரும் இப்பதான் ஃபர்ஸ்ட் வாய்ஸே கேக்குது. ஓ சாரி மாதாஜி, ஒரு நிமிஷம். நம்ம போன வாரம் அதாவது லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம படிச்சோம் இல்லையா, தேவகியினுடைய நந்தன் மற்றும் வந்து யசோதை நந்தன் அப்படிங்கறது வந்து நம்ம படிச்சோம். கிருஷ்ணர் வந்து பிரேம தத்துவத்துல வந்து யசோதைக்கு மகனாகவும் இல்லையா, அடுத்து வந்து விஷ்ணு தத்துவத்துல வந்து தேவகி என்னுடைய மகனாகவும் அவதரித்தார். அந்த இருவருமே இணைந்து விடுகிறார்கள் அப்படிங்கறத வந்து நாம படிச்சோம். மேலும் வந்து எந்த சாப்டர்ல படிச்சோம் இதை நம்ம, ஐ திங்க் கிருஷ்ணா புக் ரீடிங்ல படிச்சோமா எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ இந்த இருவரும் இணைந்து விடாது. மேலும் அவர் வந்து ஒரு காலகட்டத்துக்கு மேல மதுராவுக்கு செல்லணும் பொழுது யசோதையினுடைய மகனாக இருந்த அந்த வியாபகங்களாக அவர் அங்கேயே வந்து பிருந்தாவனத்திலே அவர் நிலை பெற்று விடுகிறார். அவர் பிருந்தாவனத்தை விட்டு வருவதே கிடையாது. ஆனா வெறுமனே விஷ்ணு தத்துவம் மட்டும்தான் வந்து பிருந்தாவனத்தை விட்டு மதுராவுக்கு சென்று அங்க வதைக்கிறது. ஈவன் எல்லா அசுரர்களையுமே வதைக்கிறது வந்து அந்த விஷ்ணு தத்துவம் தான். பிரேம தத்துவமா இருக்கக்கூடிய கிருஷ்ணர் எந்த ஒரு பதத்தையுமே அவர் செய்கிறது கிடையாது. அதாவது கோலோகத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணருடைய அம்சம் வந்து பிருந்தாவனத்திலே நிலை பெற்று விடுகிறது. அதை எப்படி அவர்கள் அனுபவிக்கிறார்கள் என்றால், அதாவது அவருடைய வியாபகங்களையே நினைத்து நினைத்து கிருஷ்ணரை விட்டு அவர்கள் எப்பொழுதுமே பிரியவில்லை என்ற அந்த ஒரு நிலையில அவங்க அனுபவிக்கிறாங்க. சரி, இதை நான் போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் இதை பத்தி உங்களுக்கு நான் சொன்ன ஞாபகம். உங்களுக்கு சொன்னா இல்ல வந்து ஐ டோல்ட் இன் இந்த கிளாஸ்ல தான் சொன்னீங்க மாதாஜி. சொன்னீங்க மாதாஜி. சொன்னேன் இல்லையா? இந்த கிளாஸ்ல தான் இப்ப சொன்னீங்க. அது நமக்கு எப்படின்னு புரிஞ்சுதா? புரிஞ்சது மாதாஜி, அப்பவே வேகமா சொன்னீங்க. ஆமா. சோ எனக்கு கூட இதை பத்தி அவ்வளவா புரியல. பட் ஐ வாஸ் ஹியரிங் சம் லெக்சர்ஸ் வந்து அதுல இதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருந்தாங்க. அதனாலதான் உங்களுக்கு அப்படியே நான் அதை உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான். மற்றபடி என்னுடைய கருத்துக்கள் எதுவுமே கிடையாது ஆக்சுவலி. ஓகே. ஸோ சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ் இது எல்லாமே இங்கேயும் வந்து அந்த அந்த விளக்க உரையில வந்து அதுவுமே வந்து சில பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கு. எஸ் 21 பர்பட் மல்லிகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ் டிரான்ஸ்லேஷன் பர்பட் ரெண்டுமே வாசிங்க. எஸ் மாதாஜி. எனவே வசுதேவரின் புதல்வரும் தேவகியின் இன்பமும் நந்தருக்கும் விருந்தாவனத்தின் மற்ற இடையர்களுக்கும் மேலும் பசுக்களுக்கும் புலன்களுக்கும் உற்சாகம் அளிப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு எனது மரியாதையான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கின்றேன். பொருளுரை. இவ்வாறாக எவ்வித பௌதீக சொத்தினாலும் அணுகப்பட முடியாதவரான பகவான் அவரது விசேஷ கருணையை அவரது தூய பக்தர்களுக்கு காட்டவும், அசுர இயல்பு கொண்டவர்களின் எழுச்சியை ஒடுக்குவதற்காகவும் அவரது எல்லையற்ற அசாதாரணமான கருணையால் அவரது சுய வடிவுடன் பூமியில் தோன்றுகிறார். குந்தி மகாராணி முக்கியமாக மற்ற எல்லா அவதாரங்களுக்கும் மேலாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வருகையை அல்லது அவதாரத்தை வணங்குகிறாள். ஏனெனில் இக்குறிப்பிட்ட அவதாரத்தில் அவர் மிகவும் அணுகத்தக்கவராக இருக்கிறார். ராமாவதாரத்தில் அவரது குழந்தை பருவத்திலிருந்தே அவர் ஒரு அரசரின் மகன். அதனால் ஆனால் கிருஷ்ணாவதாரத்தில் அவர் ஒரு அரசரின் மகனாக தோன்றிய போதிலும் அவர் தோன்றிய உடனேயே அவரது நிஜமான தாய் தந்தையரின் மகாராஜா வசுதேவர் மற்றும் மகாராணி தேவகி பாதுகாப்பை விட்டு
விருந்தாவனத்தில் உள்ள யசோதா தேவியின் மடிக்கு சென்று விட்டார். ஒரு சாதாரண இடைச்சிறுவனின் பாத்திரத்தை ஏற்று நடிப்பதற்காகவே அவர் அங்கு சென்றார். அவரது பிள்ளை பிராயத்து லீலைகளை கொண்ட அப்புண்ணிய பூமியான பிரஜபூமி புனிதமான பூமியாகும். ஆகவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் ஸ்ரீ ராமரை விட கருணை மிகுந்தவராவார். அவர் குந்தியின் சகோதரரான வசுதேவரிடமும் அவரது குடும்பத்தினரிடமும் பேரன்பு கொண்டிருந்தார் என்பதில் சந்தேகமில்லை. அவர் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக பிறந்திருக்கவில்லை எனில் அவரை தமது மருமகன் என்று அழைக்கவோ பெற்றோர் பாசத்தில் அவருடன் உறவு கொண்டாடவோ குந்தி மகாராணிக்கு சாத்தியமாகி இருக்காது. ஆனால் நந்தரும் யசோதையும் அதிக பாக்கியசாலிகள் ஆவர். ஏனெனில் கிருஷ்ணரின் மற்ற எல்லா லீலைகளையும் விட அதிக கவர்ச்சியுடையதான அவரது பிள்ளை பிராயத்து லீலைகளை அவர்களால் சுவைத்து அனுபவிக்க முடிந்தது. விரஜபூமியில் அவர் நிகழ்த்திய பிள்ளை பிராயத்து லீலைகளுக்கு இணையான வேறு லீலைகள் கிடையாது. அந்த லீலைகள் சிந்தாமணி தாமம் என்று பிரம்ம சம்ஹிதையில் விவரிக்கப்படும் சுயமான கிருஷ்ணலோகத்திலுள்ள அவரது நித்தியமான லீலைகளின் மாதிரிகளாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவரது எல்லா தெய்வீகமான பரிவாரங்களுடன் விரஜபூமிக்கு வந்தார். எனவே விரஜவாசிகளுக்கு இணையான அதிர்ஷ்டம் உள்ளவர்கள் வேறு யாரும் இல்லை என்று ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உறுதி செய்தார். முக்கியமாக பகவானின் திருப்திக்காக அனைத்தையும் தியாகம் செய்த இடையர் குல பெண்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள் ஆவார். நந்தர் யசோதையுடன் அவர் நிகழ்த்திய லீலைகளும் இடையர்களுடன் அவர் நிகழ்த்திய லீலைகளும் முக்கியமாக இடைச்சிறுவர்களுடனும் பசுக்களுடனும் அவர் நிகழ்த்திய லீலைகளுமே அவர் கோவிந்தன் என்று அழைக்கப்படுவதற்கு காரணமாக இருந்தன. கோவிந்தனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிராமணர்களிடமும் பசுக்களிடமும் அதிக விருப்பம் கொண்டவராவார். அதாவது பிராமண பண்பாடு மற்றும் பசு பராமரிப்பு ஆகிய இவ்விரு விஷயங்களையுமே மனிதனின் முன்னேற்றம் சார்ந்துள்ளது என்பதையே இதுக்கு சுட்டி காட்டுகிறது. இவ்விரண்டும் இல்லாத இடத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருபோதும் திருப்தி அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வண்டர்ஃபுல் பர்பட் ஆக்சுவலி இல்லையா? அதாவது ராமரை காட்டிலும் கிருஷ்ணர் கருணை உள்ளம் அப்படிங்கறது இந்த பர்பட்ல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஆல்ரெடி நான் இதை யார் ரியலைஸ் பண்றாங்க? குந்தி மகாராணி ரியலைஸ் பண்ணி சொல்றாங்க இந்த இடத்துல இல்லையா? ராம அவதாரத்துல அவர் ஒரு அரசனுடைய மகனாகவும் இல்லையா, அவ்வாறே அவருடைய அவர் அரசன் சத்திரிய தர்மம் அந்த இதுல அவருடைய காலத்தை அவர் எடுத்துட்டு போனார். ஆனா இங்கே ஒரு வியாபாரி இல்லையா, அதாவது பால் மற்றும் விவசாயம் இதெல்லாமே வைசிய குலத்துல வரக்கூடிய தன் இல்லையா. சோ இவந்தோ அவர் ஒரு அரச குலத்துல பிறந்தும் இங்கே வந்த பொழுது அவர் ஒரு வைசிய ஃபேமிலியில வந்த பொழுது அங்கே ஒரு சாதாரண மக்கள் இடத்துல ஒரு சாதாரண மனிதராக அவ்வளவு சுலபமே கிடையாது. இப்ப நாம எல்லாம் கூட கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் வந்த பிறகு என்ன பண்றோம்? வி மெயின்டைன் சர்டைன், அதாவது ஒரு லெவல் மெயின்டைன் பண்றோம் இல்லையா. நமக்கு ஒரு பணம் காசு நிறைய வந்துட்டாலே என்ன பண்றோம்? மிடில் கிளாஸ் இருந்தா மிடில் கிளாஸ் லெவல காட்டுறோம். அதே மாதிரி ஏதுமற்ற ஒரு அதாவது ஏழ்மையான நிலையில இருந்தா அதையுமே நம்ம அவ்வாறு தான் வெளிப்படுத்துறோம். இல்ல நல்ல ஒரு கோடிக்கணக்கில் ஆசைகள் இருந்தா அந்த லெவல தான் நம்ம வெளிப்படுத்துறோம் இல்லையா, பண்றோமா இல்லையா. ஆனா வசுதேவருமே வியாபாரியா இருந்தா கூட அவர்கிட்ட 90, அதாவது 9 லட்சம் பசுக்கள் இருந்தது இல்லையா. 9 லட்சம் பசுக்கள். அவ்வளவு இப்ப நம்ம ஒரு பசுமாடை வளர்க்கறது ரொம்ப கஷ்டம். ஒரு பசுமாடு 2 பசுமாடு வளர்க்கறதுக்கே அதாவது மேய்ச்சல் நிலத்துல கொண்டு போய் விட்டு மறுபடியும் அழைச்சிட்டு அதற்கு நீர் கட்டி இதெல்லாம் பண்றதுக்கே இப்ப ஒரு ஆளால முடியாது. ஆனா அப்போ 9 லட்சம் பசுக்கள் இருந்தது. அத்தனையுமே மேய்ச்சின் அப்ப அந்த பசுக்களுடைய தன்மை ஏன் அந்த சூழல் பார்க்கணும். நம்ம இப்போ வி ஷுட் ஆல்வேஸ் அப்சர்வ் த என்விரான்மெண்ட். இப்ப இருக்கக்கூடிய இந்த கலியுகத்துல எல்லாமே தடை கற்கள் தான். எந்த ஒரு செயலுமே ஃப்ரீயா மூவ் ஆகாது, ஃப்ரீயா அப்ரோச் பண்ண முடியாது இல்லையா. ஒவ்வொரு ஸ்டேஜ்லயுமே நம்ம அடுத்தவங்களை டிபெண்டா இருந்துட்டு தான் நம்ம செயல்படுறோம் இல்லையா. இப்போ விவசாயமே பண்றாங்க, நிறைய பேர் விவசாயம் பண்றதே இல்லை. ஏன் பண்றது இல்லைன்னாக்கா அந்த நிலத்துல வேலை செய்யறதுக்கு ஜனங்க வர மாட்டாங்க. உரம் கிடைச்சா உரம் கிடைக்கும், அது காலகாலத்துல மழை இருக்காது இல்லையா. வானம் பார்த்த பூமி எல்லாமே இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வேர்க்கடையில விதைச்சிட்டாங்கன்னா மழை வரலன்னா அந்த வேர்க்கடை அந்த வருஷம் எதுவுமே விளைச்சலே இருக்காது. இப்படி இவ்வளவு ரிஸ்க் எல்லாமே வச்சுட்டோம். ஒரு சாதாரண 1 ஏக்கர் நிலத்துக்கே நம்ம இவ்வளவு பாடுபடுறோம். ஆனா அந்த காலகட்டத்துல நம்ம
எவ்வளவு செழுமையா இருந்திருக்கணும். பசுக்கள் வந்து காட்டிற்கு சென்று இல்லையா அங்கே மேய்ந்து விட்டு மீண்டும் இந்த சந்தியா காலத்துல கோதுளி காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி கோதுளி காலம் என்பது இந்த 5:30 மணி 6 மணிக்கு இருக்கும் பாருங்க. பசுக்கள் எல்லாமே இந்த பூஜை புனஸ்காரங்கள் எல்லாமே அந்த 5:30 to 6:30க்கு நம்ம பண்ணணும்னுவாங்க. அப்ப இந்த லக்ஷ்மி கடாட்சம் இருக்கக்கூடிய தன்மை இதெல்லாமே வந்து அந்த சமயத்துல வீட்டுல வந்து விளக்கேற்றணும். இதெல்லாம் எதுக்கு சொல்றாங்கனாக்கா, ஸோ தட் பாசிட்டிவ்னஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு உள்ள என்ட்ரி ஆகிறதுக்கான காலம். ஏன்னா பசு வந்து ஒரு தாய் இல்லையா, அதாவது 7 தாய்கள்ல பசுவும் ஒரு தாய் தான். நமக்கு பால் கொடுத்து நம்மளை வந்து வளர்க்குறாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி அந்த காலகட்டத்துல அந்த விரஜபூமியில எவ்வளவு செழுமை இருந்திருக்கணும், எவ்வளவு பாசிட்டிவான என்விரான்மெண்ட் இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு ஒத்துழைப்பு இருந்திருக்கணும், அன்பு பரிமாற்றங்கள் இருந்திருக்கணும் இல்லையா. கிருஷ்ணர் அத்தனை லீலைகளை செய்திருக்கார். அவருடைய சிறு பிராய லீலைகள் தான் வந்து இருக்கிறதுலயே வந்து மேன்மையான லீலைகள் என்று இந்த இடத்துல ரொம்ப அழகா வந்து. ஆனா இதை யார் அனுபவிக்கிறதுக்கு வந்து கொடுத்து வச்சாங்க? யசோதையும் நந்தகோபுரம் அவங்க 2 பேரு தான் இதை வந்து ரொம்பவுமே அனுபவிச்சது. சோ அவங்கள மாதிரி வேற யாருமே இதை வந்து அனுபவித்தது கிடையாது. ஈவன் தேவகியும் சரி வசுதேவரும் சரி இதை வந்து அனுபவிக்கவே இல்லையா. யசோதை நம்ம இந்த அதாவது ஒவ்வொரு நாளுமே இப்ப தாமோதரில எடுத்துட்டீங்கன்னாக்கா அங்க சுற்றி இருக்கக்கூடிய அந்த மரத்துல இருக்கக்கூடிய கிளி இல்லையா, அடுத்து வந்து ஒவ்வொரு விலங்கும் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து வாதிக்கிறது. ஆண் கிளி பெண் கிளிக்குள்ள பேச்சு இல்லையா. சோ இத ஜஸ்டிபிகேஷன் யசோதமா வந்து ரைட்டா இல்ல கிருஷ்ணர் ரைட்டா இல்லையா. கிருஷ்ணர் போய் வெண்ணெய் பானைய வந்து உடைச்சி எல்லாத்தையுமே எடுத்து குரங்குக்கு எல்லாமே கொடுத்தது ரைட்டா, இல்ல வந்து தாய் வந்து அவரை கண்டிச்சு அதாவது அந்த உரலோட கட்டி வச்சது ரைட்டா. இப்படிப்பட்ட வாதங்கள் எல்லாமே வந்து நாம அந்த பாஸ்ட் டைம்ஸ்ல வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா. சோ நிறையவே சின்ன சின்ன பாஸ்ட் டைம்ஸ் நிறையவே இருக்கும். அன்றாட வாழ்க்கை நமக்குள்ள கூட நம்ம வீட்டுல கூட நிறைய பாஸ்ட் டைம்ஸ் இருக்கும் இல்லையா. சோ நம்ம வீட்லயுமே வந்து குழந்தைங்களோட நமக்கு இருக்கக்கூடிய அன்பு பரிமாற்றங்கள் எல்லாமே வந்து எப்பவுமே நம்ம வந்து நினைச்சு பார்க்கும்போது வந்து ஆனந்தம் வரும். இன்றைக்கு கூட என்னுடைய மகன் சிறு பிராயத்துல வந்து அவ்வளவு சேட்டை பண்ணுவான். ஒரு நிமிஷம் கூட வந்து எங்கேயுமே இருக்க மாட்டான். அவ்வளவு சேட்டை. அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீ அவனை என்கிட்ட விடவே விடாது, என்னால முடியாதுன்னுவாங்க. இவ்வளவு சேட்டை. ஆனா இன்னைக்கு ஐ எம் மிஸ்ஸிங் தட். ஏன்னா இப்ப ரொம்பவுமே சைலண்ட், பெரியவன் ஆயிட்டான், சைலண்ட் ஆயிட்டான் இல்லையா. ஆனா அந்த சிறு பிராயத்துல அவ்வளவு துருன்னு இருப்பான். சோ அந்த ஒரு இது வந்து நம்ம சிறு பிராயத்துலதான் அனுபவிக்க முடியும். எனக்கு அந்த சிறுபிராய உருவம் மட்டும்தான் என் மனசுல வந்து பதிஞ்சிருக்கு. இன்றைய வரைக்குமே அவன் வளர்ந்து 6 அடி உயரத்துல இருந்தாலும் அது என் மனசுல பதியவே இல்லை எனக்கு. ஆனா அந்த சின்ன வயசுது மட்டும்தான் மனசுல வந்து ஆழமா பதிஞ்சிருக்கு. சோ தட் லைக் தட் ஒவ்வொரு தாய் தந்தையுமே வந்து தன்னுடைய பிள்ளைகளுடைய அதாவது அது பேசக்கூடிய அந்த மழலை பேச்சு இல்லையா, அதுவும் எஸ்பெஷலி சிறு பிராயத்துல வந்து நம்ம எப்பவுமே ஈர்க்கப்படுகிறோம். இங்க யாரு பரம்பொருள். சோ அப்பா யசோத தாயாரும் மற்றும் வந்து நந்தகோபுரம் எவ்வாறு அதை வந்து ஆனந்தப்பட்டிருப்பார்கள் இல்லையா. அதை நம்ம எண்ணி பார்க்கவே முடியாது. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப அழகா எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா. சோ அதாவது என்ன சொல்றாங்க, நந்தா மோர் ஃபார்ச்சுனேட் இல்லையா, அவங்க ரொம்பவுமே கொடுத்து வச்சவங்க. பிகாஸ் தே குட் ரிலீஸ் த லார்ட்ஸ் சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ். இருக்கிறதே ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடிய லீலைகள் வந்து அவருடைய குழந்தை பிராயத்து லீலைகள் தான். அதை முழுவதுமே வந்து அவர் எங்க செயல்படுத்தினார் அந்த லீலைகளை எல்லாம் வந்து விரஜபூமியில தான். அதுக்கு இணையான லீலைகள் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் the past times with Nanda and Yashoda and his past time with the covered men, especially covered boys and the cows, caused him to be known as Govinda. Govinda, கோ என்றால் அதாவது பசு இல்லையா, பசுக்களை ரட்சிக்கிறவர். பசு மற்றும் புலன்களுக்கு வந்து அவர் வந்து பிளஷர், he gives the pleasure for that. அதனால்தான் அவருக்கு கோவிந்தர் என்று சொல்லப்படுகிறார். மேலும் பகவானுக்கு பிராமணர்களும் பசுக்கள் என்றால் மிகவுமே பிடித்தமானது இல்லையா. அது எங்கே செழுமையாக இருக்கிறதோ அந்த இடத்துல பகவானும் இருப்பார் என்பதை இந்த ஒரு கருத்தை இந்த இடத்துல நாம புரிஞ்சுக்கிறோம். எங்க பிராமணர்களுக்கான வேல்யூ இல்லையோ, எங்க பசுக்களுக்கு வந்து அநியாயம் என்பது இழைக்கப்படுகிறதோ அந்த இடத்துல பகவான் கண்டிப்பாக இருக்க மாட்டார். அதை நாம அது திருப்தி கொள்ளாம இருக்கக்கூடிய அந்த தன்மை இருந்தால் பகவான் அந்த இடத்துல கண்டிப்பா இருக்க மாட்டார் அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். நம்ம பங்கஜநாபாய நம்ம பங்கஜ மாலினே நம்ம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரியே. எஸ் வினிதா கேசவி மாதாஜி வாசிங்க. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை 2 வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய்.
மொழிபெயர்ப்பு. எம்பெருமானே, தாமரையை போன்ற நாபியையும் எப்பொழுதும் தாமரை பூ மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவரும் பட்டிருப்பவரும் தாமரை போல் குளிர்ந்த பார்வை உடையவரும் தாமரைகள் பொறிக்கப்பட்ட பாதங்களை உடையவருமான தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன். பொருளுரை. இவை பரமபுருஷ பகவானின் தெய்வீகமான உடலில் பொறிக்கப்பட்டுள்ள குறிப்பான அடையாளங்களாகும். இந்த அடையாளங்கள் மற்றெல்லா உடல்கள் இருந்தும் பகவானின் உடலை வேறுபடுத்தி காட்டுகின்றன. இவை அனைத்தும் பகவானுடைய உடலின் விசேஷமான அம்சங்களாகும். பகவான் நம்மை போன்ற ஒருவராக காணப்படக்கூடும். ஆனால் அவரது உடலின் விசேஷமான அம்சங்களினால் அவர் எப்பொழுதும் முற்றிலும் வேறானவராகவே இருக்கிறார். ஸ்ரீமதி குந்தி தேவி தான் ஒரு பெண் என்பதால் பகவானை காணும் தகுதி தனக்கில்லை என்று கூறிக்கொள்கிறாள். பரமபுருஷ பகவானின் தெய்வீகமான நாமம், புகழ், இயல்புகள், உருவங்கள் முதலியவைகளை பற்றிய உன்னத விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய தகுதியுள்ள அறிவை பெண்கள், சூத்திரர்கள், தொழிலாளி பிரிவினர் மற்றும் துவிஜபந்துக்கள் அல்லது 3 உயர்ந்த பிரிவினரின் இழிவடைந்த வம்சத்தினர் ஆகியோர் பெற்றிருக்கவில்லை என்பதாலேயே அவள் அப்படி கூறினாள். பகவானின் தெய்வீக விஷயங்களை பற்றி அறியும் தகுதி உள்ளவர்களான இத்தகைய மக்களால் அவரை அர்ச்சனை விக்கிரகமாக காண முடியும். வீழ்ந்த ஆத்மாக்களுக்கு ஆதரவு காட்டுவதற்காகவே அவர் அர்ச்சா விக்கிரகமாக ஜட உலகில் அவதரிக்கிறார். மேற்குறிப்பிட்ட பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் துஜபந்துக்கள் ஆகியோரும் வீழ்ந்த ஆத்மாக்களுள் அடங்குவர். வீழ்ந்த ஆத்மாக்களால் ஜடத்திற்கு அப்பால் உள்ள எதையுமே காண முடியாது. எனவே பகவான் மனமிறங்கி எண்ணற்ற பிரபஞ்சங்கள் ஒவ்வொன்றிலும் கர்ப்போதகசாய் விஷ்ணுவாக பிரவேசிக்கிறார். இவ்வாறாக கர்ப்போதகசாய் விஷ்ணுவின் தாமரை போன்ற நபியிலிருந்து ஒரு தாமரை தண்டு வளர்ந்து அதன் மேலுள்ள தாமரை பூவில் பிரபஞ்சத்தில் முதல் ஜீவராசியான பிரம்மா பிறக்கிறார். இதனால்தான் பகவான் பங்கஜ நாபி என்று அழைக்கப்படுகிறார். பங்கஜ நாபியை கொண்டவரான பகவான் அர்ச்சா விக்கிரகங்களை, அவரது தெய்வீக உருவங்களை ஏற்றுக்கொள்கிறார். இவ்வுருவங்கள் வேறுபட்ட பொருட்களால் ஆனவை ஆகும். அவை மனதிலுள்ள ஒரு உருவம், மரத்தினால் செய்யப்பட்ட உருவம், மண்ணாலான உருவம், உலோகத்தாலான உருவம், ரத்தினங்களாலான உருவம், வர்ணத்தினாலான உருவம் மற்றும் மணலில் அறையப்பட்ட ஒரு உருவம் முதலானவை ஆகும். பகவானின் இத்தகைய உருவங்கள் அனைத்தும் எப்பொழுதும் தாமரை பூ மலைகளால் அலங்கரிக்கப்படுகிறது. எப்பொழுதும் ஈடுபட்டுள்ள பக்தர் அற்றவர்களின் தீவிரமான கவனத்தை ஈர்ப்பதற்கு கோயிலில் சாந்தி அளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவ வேண்டும். தியானம் செய்பவர்கள் மனிதருக்குள்ளேயே ஒரு உருவத்தை வழிபடுகின்றனர். ஆகவே பெண்கள், சூத்திரர்கள் மற்றும் துஜபந்துக்கள். மாதாஜி உங்க வாய்ஸ் வரல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அட்டெண்டன்ஸ் லிங்க் அனுப்பிவிடுங்க மாதாஜி. செல்பவர்கள் அட்டெண்டன்ஸ் லிங்க். அறிவற்ற சிலர் கூறுவது போல் சிலைகளை வணங்குபவர்கள் அல்ல. குருமதி மாந்தர்களுக்கு உதவுவதற்காகவே மிகச்சிறந்த ஆச்சாரியர்கள் அனைவரும் எல்லா இடங்களிலும் வழிபாட்டுக்குரிய இத்தகைய ஆலயங்களை நிறுவியுள்ளனர். மேலும் சூத்திரர்களும் அல்லது இன்னும் தாழ்ந்த சேர்ந்தவர்களும் கீழான இந்நிலைகளில் இருக்கும் வேளையில் ஆலய வழிபாட்டிற்கும் மேல் நிலைக்கு சென்று விட்டதாக தங்களை காட்டிக்கொள்ளக் கூடாது. பகவானை தரிசிக்கும் பொழுது முதலில் அவரது தாமரை பாதங்களையும், பிறகு தொடைகளையும், பின் இடுப்பு, மார்பு மற்றும் முகம் ஆகியவற்றையும் காண வேண்டும். பகவானின் தாமரை பாதங்களை காணும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் முகத்தை காண முயலக்கூடாது. ஸ்ரீமதி குந்தி தேவி பகவானுக்கு அத்தை என்பதால் அவரது தாமரை பாதங்களிலிருந்து அவரை தரிசிக்கவில்லை. ஏனெனில் பகவான் வெட்கப்படக்கூடும். இதனால் பகவானுக்கு சிரமத்தை கொடுக்க கூடாது என்பதற்காக அவரது தாமரை பாதங்களுக்கு மேலே இருந்து குந்தி தேவி அவரை தரிசிக்க துவங்கினாள். அதாவது பகவானின் இடுப்பிலிருந்து படிப்படியாக அவரது குகத்திற்கு சென்று பிறகு அவரது தாமரை பாதங்களுக்கு சென்றாள்.
மொத்தத்தில் அதில் உள்ள அனைத்துமே சரியாகத்தான் உள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ எப்படி பகவானுடைய இது அங்க இதை பற்றி ரொம்ப அழகா அனைத்துமே தாமரை பங்கஜ நாபாய இல்லையா. ஸோ கர்ப்போத கசாய விஷ்ணுனுடைய நாபியில வந்து தாமரை மலர்ல தான் பிரம்மர் வந்து படைக்கப்படுகிறார். அதனால்தான் அவருடைய நாபி வந்து கமலத்தினுடைய ரூபம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பங்கஜ மாலினி மலர்கள், அதாவது மலர்களை அதாவது தாமரை மலர்களை வந்து மலர் மாலைகளை வந்து அவர் வந்து அணிந்திருக்கக்கூடியவர். மாலினி மாலை. ஓகே. பங்கஜ நேத்ராய இல்லையா, கண்கள், அதாவது தாமரை இதழ்களை போன்ற கண்களை கொண்டவர், அழகான இல்லையா. மேலும் பங்கஜாங்கிரே, அவருடைய திருவடிகள் வந்து தாமரை திருவடிகள் என்று சொல்லப்பட்டுகிறது. ஓகே. அனைத்துமே தாமரைக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இத வந்து இங்க குந்தி தேவி வந்து தன்னுடைய ப்ரேயர்ஸை வந்து ஆஃபர் பண்றாங்க. அவங்க எங்க ஜென்ரலா நமக்கு எல்லாமே என்ன மாதிரி வழக்கம் சொல்லப்பட்டிருக்கு, பாதங்களில் இருந்து தான் நம்ம முகத்துக்கு போகணும். பாதங்கள், தொடை, இடுப்பு, மார்பு மற்றும் வந்து முகம், இப்படிதான் நம்மள வந்து பகவானுடைய திருவடிகளை வந்து சேவிக்கணும்ன்றது வந்து நம்ம சாஸ்திர விதி பிரகாரம் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இங்க கிருஷ்ணர் வந்து யாரு, தன்னுடைய அண்ணனுடைய பிள்ளை இல்லையா. ஸோ வசுதேவருடைய மகன். அதனால வந்து அத்தை வந்து பாதங்களிலிருந்து சொன்ன சேவைகள், அதாவது அவர் சேவிச்சா எங்க கிருஷ்ணர் வந்து ஒரு மாதிரி சங்கோஜமா ஃபீல் பண்ணுவாருன்றதுக்காக அவரை இடுப்பிலிருந்து, இடுப்பு, மார்பு மற்றும் வந்து முகம், அதன் பிறகு திருவடிகள்ல வந்து யாரு சேவிக்கிறாங்க, இந்த இடத்துல குந்தி தாயார் வந்து சேவிக்கிறாங்க. மேலும் இந்த பர்பட்ல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நம்ம 9.32 ஸ்லோகா நம்ம போனோம்னாக்கா, பகவான் யாருக்குமே பாரபட்சம் கிடையாது அப்படிங்கறத வந்து படிக்கிறோம் இல்லையா. ஸோ 9.32 ஸ்லோகம் பகவத்கீதை. ஸோ அதாவது இந்த லோயர் இன்டெலிஜென்ஸ் பீப்புளா இருந்தாலும் பகவான் வந்து அவர் வந்து தன்னுடைய கருணையை வந்து பொழிகிறார். ஸோ லோயர் இன்டெலிஜென்ஸ்ல வந்து அதாவது யாரெல்லாம் வராங்கன்றத வந்து நாம படிச்சிருப்போம் இல்லையா. வைஷ்யர்கள், சூத்திரர்கள், அதே மாதிரி பெண்கள் எல்லாருமே வந்து அதுக்குள்ளதான் அடங்கும். லோயர் அதாவது வைஷ்யர்கள் மற்றும் சூத்திரர்கள் மற்றும் பெண்கள், இவங்க எல்லாரும் யாரா இருந்தாலும் பகவானுடைய திருவடிகள்ல வந்து தஞ்சமடைந்தால் பகவான் வந்து அவரை வந்து அவருடைய திருவடிகளை வந்து சேர முடியும். பகவான் அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த பாரபட்சத்தையுமே அவர் வந்து பாக்குறது கிடையாது அப்படிங்கிறது வந்து நம்ம பகவத்கீதையிலுமே படிக்கிறோம். இங்கே குந்தி தாயார் வந்து மிகவுமே வந்து ஞானத்தை பெற்றவர்கள் இருந்தாலும் தான் ஒரு பெண் என்ற அந்த நிலையை வந்து அவங்க வந்து எடுத்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, ஐ எம் அன்ஃபிட் டு வர்ஷிப் அட் தி லார்ட் பீயிங் த விமன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா மேலும் அது இப்போ இரஸ்பெக்டிவ் ஆஃப் தி ஜெண்டரா இருந்தாலும் கூட யாருமே வந்து தான் வந்து கிரேட், பகவானை சேவிக்கிற நான் கிரேட் அப்படின்னு யாருமே வந்து வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. இவந்தோ ஒரு பிரபுவா இருந்தாலும் சரி, இங்க மாதாஜிக்கு மாத்திரம் கிடையாது, பிரபுவா இருந்தாலும் கூட நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டு ரொம்ப மேன்மையானது அப்படின்னு நாம என்னைக்குமே புகழ்ந்துக்க முடியாது இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு புகழ்ச்சி இருந்தாலே அது அங்கே வந்து வீழ்ச்சிக்கான ஒரு பாதையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். யார் ஒருத்தர் தான் ஆற்றக்கூடிய கடமையும் சரி பக்தியும் சரி உயர்வானது அப்படிங்கிற ஒரு பாவத்தை கொண்டு வராங்களோ அவங்க வந்து சரிக்கு சீக்கிரமாவே கீழே விழுந்துருவாங்க. ஸோ தட் மீன்ஸ் பக்தியில வந்து செல்ஃப் கண்டெய்ன்டு வந்துடக்கூடாது, அதாவது திருப்தி கொள்ளக்கூடாது. நம்ம பக்தியில வந்து பக்தியில இன்னும் மேலும் மேலும் பண்ணணும்ன்ற அவா இருக்கணும். பக்தியில நான் இன்னும் வந்து இன்னும் முன்னேற்றம் அடையணும்ன்ற அந்த எண்ண ஓட்டங்கள் வரணும். ஓகே. ஸோ அந்த பாவம் வந்து யார்கிட்ட வரணும்னாக்கா, நல்ல ஒரு முதிர்ந்த அதாவது ஒரு ஒரு பக்குவம் அடைந்த ஒரு பக்தர்கிட்ட தான் இந்த எண்ண ஓட்டங்கள் வரும். பக்குவம் அடைந்த பக்தர்கிட்ட நீங்க போனீங்கன்னாக்கா அவங்க வந்து நாம இன்னும் வந்து ஒரு ஆரம்பகட்ட நிலையில தான் இருப்போன்ற அந்த ஃபீலிங் இருக்கும். சின்ன சின்ன தவறுகள் கூட அவங்க வந்து பெரிய தவறுகளா ஃபீல் பண்ணக்கூடிய அந்த பாவத்தை அவங்க வந்து வெளிப்படுத்துவாங்க. ஐ எம் அன்ஃபிட், ஐ எம் அன்குவாலிஃபைட் அப்படிங்கிற அந்த ஒரு பாவம் வந்து அவங்க மனசுக்குள்ள எப்பவுமே தன்னுடைய குறைகளை மட்டுமே அவர்கள் எண்ணுவார்கள். தான் நாட்டில் இருக்கக்கூடிய நிறைகள் வந்து அவங்களுக்கு எதுவுமே வந்து தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ 2021 இருந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கிளாஸஸ் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. என்என்டி பிரபுஜி ஹாஸ் கிவன் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. ஆனா அவர் எங்கேயுமே வந்து ஒரு வாட்டி கூட வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்குமே நான் கொடுத்தேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட அவர் இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. தன்னுடைய குறைகளாக சொல்வார். அவர் ஐ பீன் a atheistic person. அதாவது சிறு பிராயத்துல வந்து அவருடைய பெற்றோர்கள் வந்து 3 மணி நேரம் கிட்டத்தட்ட பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் பண்ணுவாங்களாம். என்என்டி பிரபுஜியோட அப்பாவும் அம்மாவும்.
ஓகே. ஆனா அப்ப சிறு பிராயத்துல இவர் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணியிருப்பாரு. ஆனா வளரும் காலத்துல இவர் என்ன ஆயிட்டாரு? ஃபுல் அண்ட் ஃபுல் ஏத்திஸ்டிக் ஆயிட்டாராம். ஸோ கடவுள் இது இல்லவே இல்லைன்ட்டு. ஆனா கடைசியில அவர் என்ன ஆனார்? ஹி ஹஸ் பிகம் எ டிவோட்டி இல்லையா? ஸோ அதனால வந்து என்னைக்குமே அவருடைய நிறைகளை வந்து சொன்னதே கிடையாதாம். குறைகளை மட்டும்தான் சொன்னார். ஸோ இந்த குவாலிட்டி நாட் ஒன்லி ஃபார் த விமன். ஆனா இந்த இடத்துல குந்தி தேவி தான் ஒரு பெண் என்பதை வந்து காரணமாக காட்டி அவங்க சொல்றாங்களே ஒழிய, மத்தபடி எந்த ஒரு பக்தருமே தான் மேன்மையான பக்தன், தான் செய்தது மேன்மையான சேவை அப்படின்னு வந்து எந்த இடத்துலயுமே சொல்லிக்க மாட்டாங்க. ஸோ தட் இஸ் த ஹையஸ்ட் குவாலிட்டி. அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர் ஆற்றி இருக்கக்கூடிய பக்தி சேவை வந்து மேன்மையானது என்று அவர்கள் கருதி விட்டால் அங்கேயே they will become doomed actually. அங்கேயே வந்து அவங்களுடைய பக்தி பாதை வந்து சரிவடைய ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இவ்வளவுதான். இதுல நாம எவ்வளவு முடியறத பகவான் செய்துக்கட்டும் அப்படிங்கிற ஒரு பாவத்தை தான் நம்ம வளர்த்துக்கணும். மேலும் நாம் ஆற்றக்கூடிய ஒவ்வொரு சேவையிலுமே நாம எந்த இடத்துல வந்து we are lagging அப்படிங்கிறதுமே நாம பார்க்கணும். எந்த இடத்துல தவறு இழைக்கிறோம் அப்படிங்கிறதுமே நாம பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஆக்சுவலி. ஸோ இங்கே அர்ச்ச விக்கிரக ஃபார்ம்ல, அது அர்ச்ச விக்கிரகம் எந்தெந்த ரூபத்துல மானசீகத்துல வந்து பகவானை சேவிக்கிறது இல்லையா? அடுத்தவங்க வந்து ஜெகநாதர் எப்படி வந்து உடன் இதுல இருக்காரு இல்லையா? அந்த இது அடுத்து மண்ணால செய்யறது இல்லையா? அடுத்து வந்து ஓவியமா வரையறது இல்லையா? மேலும் வந்து ஒரு மெட்டல் பஞ்சலோகத்துல பண்றது, இல்லைன்னா அணிகலனாக செய்து நம்ம பகவானை வந்து சேவிக்கிறது இல்லையா? இப்படி ஒவ்வொரு விதமா வந்து நம்ம வந்து மணல்ல வந்து செய்யறது, இப்படி நம்ம பகவானுடைய ரூபங்களை வந்து எப்படி வேணாலும் நம்ம செய்யலாம். நம்ம மானசீகமா வந்து அவரை வந்து மனசுல எண்ணி ப்ரே பண்ணலாம். எல்லா ஃபார்ம்ஸ்லயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட கழுத்துல வந்து தாமரை மலர் மாலை, மஞ்சள் வண்ண பட்டாடை இல்லையா? பீதாம்பரம் இல்லையா? அதுலதான் இருப்பார் அவர் வந்து. ஸோ கண்கள் வந்து தாமரை, அட்ராக்டிவான அந்த ஃபேஸ் இல்லையா? ஸோ அத எல்லாமே நம்ம அதையெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு இந்த பௌதீக இயக்கங்கள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் திருப்தி கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இல்லையா? நமக்கு இனிமே என்ன இருக்கு இந்த இடத்துல? வெறுமனே பகவானை சேவிக்கலாம் இல்லையா? பௌதிகத்தின் தரப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து விடுபடக்கூடிய அந்த ஒரு நிலை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை வந்து நமக்கு அர்ச்சக விக்கிரக வழிபாடுல நமக்கு கிடைக்க பெறும். அதனால வந்து ஒன் ஷுட் நாட் ட்ரை டு லுக் த ஃபேஸ் ஆஃப் த லார்ட். முதல்ல ஆரம்பத்துல வந்து முகத்தை பார்க்க கூடாது ஆக்சுவலி. ஓகே. ஸோ வி ஆல்வேஸ் ஷுட், அதாவது ப்ரே டு த சுப்ரீம் லார்ட். லோட்டஸ் ஃபீட்ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி அவருடைய தைஸ், இடுப்பு, வேஸ்ட், அடுத்து மார்பு, செஸ்ட், அடுத்து வந்து முகம், இப்படிதான் நம்ம வந்து அவரை வந்து சேவிக்கணும். ஸோ இங்கே வந்து அவங்க வேற ஆர்டர்ல பண்ணதுக்கான காரணம், ஏன்னா ஸ்லோகமே அப்படிதான் சொல்லுது இல்லையா? நாபியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யாரு? குந்தி தாயார் வந்து நாபி, அதுக்கப்புறம் ஹிருதயத்தாண்ட இருக்கக்கூடிய மாலைகள், அதுக்கப்புறம் கண்கள், அதுக்கப்புறம் பஞ்சதாங்கிரே என்றது வந்து அவருடைய பாதங்கள், திருவடிகள். ஸோ கவரிங். ஸோ இந்த ஸ்லோகமே நம்ம அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே. எனி டவுட்ஸ்? ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. யதா ரிஷிகேஷ காலேன தேவகி கம்சேன ருத்தாச்சிதம் சுஷாபிதா விமோச்சிதாஹம் சஹஜாத்மஜ விபோ த்வாயைவ நாதேன முஹுர் விபத்கனாத். எஸ், டிரான்ஸ்லேஷன் அண்ட் பர்பட் யாரா? அது நான் வாசிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. எல்லாருமே ரவுண்ட், யூ டேக் எவ்ரிவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். இறைவருக்கு இறைவனும் புலன்களுக்கு அதிபதியுமான ஹிருஷிகேசனே, பொறாமை கொண்ட கம்ச மன்னனால் சிறைப்படுத்தப்பட்டு துன்பத்திற்கு ஆளாகி இருந்த உங்களுடைய தாயான தேவகியையும் என்னையும் என் மகன்களையும் கூட தொடர்ச்சியான பல அபாயங்களில் இருந்து தாங்கள் விடுவித்தீர்கள். பொருளுரை. தேவகியின் 8வது மகனால் கிருஷ்ணரால் கொல்லப்படுவதற்கு அஞ்சிய பொறாமை கொண்ட கம்ச மன்னன், கிருஷ்ணரின் தாயும் கம்சனின் தங்கையுமான தேவகி அவளது கணவரான வசுதேவருடன் சிறையில் அடைக்கப்பட்டாள். கிருஷ்ணருக்கு முன் பிறந்த தேவகியின் எல்லா குழந்தைகளையும் அவன் கொன்று தீர்த்தான். ஆனால் இந்த ஆபத்திலிருந்து கிருஷ்ணர் தப்பினார். ஏனெனில் அவரது வளர்ப்பு தந்தையான நந்த மகாராஜனின் வீட்டிற்கு அவர் மாற்றப்பட்டார். குந்தி தேவியும் அவளது மகன்களும் கூட தொடர்ச்சியான அபாயங்களில் இருந்து காப்பாற்றப்பட்டனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தேவகியின் மற்ற குழந்தைகளை காப்பாற்றவில்லை.
ஆனால் குந்தி தேவியின் குழந்தைகளை அவர் காப்பாற்றினார். இவ்வாறாக பகவான் குந்தி தேவிக்கு அதிக ஆதரவை காட்டினார். தேவகியின் கணவர் உயிருடன் இருந்தார். ஆனால் குந்தி தேவியோ ஒரு விதவை. மேலும் அவளுக்கு உதவ கிருஷ்ணரை தவிர வேறு ஒருவரும் இருக்கவில்லை என்பதாலேயே கிருஷ்ணர் அப்படி செய்தார். முடிவு என்னவெனில், அதிக ஆபத்தில் உள்ள ஒரு பக்தருக்கு கிருஷ்ணர் அதிகமான ஆதரவை அளிக்கிறார். சில சமயங்களில் தூய பக்தர்களை அவர் இத்தகைய அபாயங்களில் புகுத்தி விடுகிறார். ஏனெனில், நிராதரவான அந்நிலையில் பக்தர் ஒருவர் பகவானிடம் அதிக பற்று கொள்கிறார். பகவானிடம் எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான பற்று ஏற்படுகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான வெற்றி பக்தருக்கு காத்திருக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். தேங்க்யூ. சோ இப்போ நம்ம இங்க ஒரு கருத்துக்களை பார்க்கணும் இல்லையா? கோவிந்தா ரிஷிகேஷா, அதாவது புலன்களை கட்டுப்படுத்துபவர். யூ ஹவ் ரிலீஸ் யுவர் மதர் தேவிக் வாஸ் அலாங் இல்லையா? கம்சனுடைய பொறாமைனால அவர் வந்து எங்க இருந்தாங்க? வசுதேவரும் தேவகியுமே அந்த காலாகிரகத்துல இருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் மீ அண்ட் மை சில்ட்ரன் ஃப்ரம் த சீரீஸ் ஆஃப் கான்ஸ்டன்ட் ஆஞ்சஸ், அதாவது தேவகியினுடைய பிற பிள்ளைகளை வந்து அவர் ரட்சிக்கணும்ன்ற அந்த இது செயல்ல ஈடுபடல. ஆனா எப்பொழுதுமே வந்து குந்தியினுடைய பிள்ளைகளை வந்து ரட்சித்து கொண்டே இருந்தார் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல யார் வந்து மேற்கோள் காட்டுகிறாங்க? ஆக்சுவலி குந்தி தாயார் வந்து சொல்றாங்க ஆக்சுவலி இல்லையா? சோ இந்த மாதிரி உன்னுடைய தாய் பெற்றோர் வந்து அங்க காலாகிரகத்துல இருந்தும் அந்த 6 பிள்ளைகள், 7வது பிள்ளை வந்து யாரு? ரோஹிணியுடைய கருவுல வந்து பலராமராக அவதரிக்கிறாங்க இல்லையா? 8வது பிள்ளையாக பகவான் அவதரிக்கிறார். ஆனா மீதம் இருக்கக்கூடிய 6 பிள்ளைகளை பற்றி நீங்க ஐ திங்க் ஒன் ஆஃப் த லாஸ்ட் சாப்டர்ஸ் ஆஃப் கிருஷ்ணா புக் ரீடிங்ல வந்து அதை பத்தியுமே சொல்றாங்க இல்லையா? வி ஆர் ஸ்டடிங் தட். இன்னும் நான் முடிக்கல அது நான் இல்லையா அந்த கிருஷ்ணா புக் ரீடிங்ல. ஸோ எஸ்கேப்டு, அதாவது பட் கிருஷ்ணா எஸ்கேப் ஃப்ரம் த டேஞ்சர் ஆஃப் சைல்ட் ஸ்லாட்டர் பிகாஸ் ஹி வாஸ் டிரான்ஸ்ஃபர் டு த ஹவுஸ் ஆஃப் நந்த மகாராஜா அப்படி வீட்டுக்கு. ஸோ அது வளர்ப்பு தந்தையான அந்த இடத்துக்கு வந்து மாற்றப்படுகிறார். அதே போல குந்தி தேவிக்குமே அவ்வளவு ஃபேவர் பண்றார் இல்லையா? சோ தேவகியினுடைய பிள்ளைகளை வந்து அவர் ரட்சிக்கல, ஆனா குந்தியினுடைய பிள்ளைகளை ரட்சித்தார். ஏன்னா தேவகிக்கு வந்து வசுதேவர் இருக்கிறார், ஆனா குந்தி தேவிக்கு யாரும் கிடையாது. அதனால வந்து எப்பவுமே சங்கடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து உதவக்கூடிய, அதாவது லெவல் ஆஃப் இது ஒரு தாயினுடைய அன்பு தான் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? ஒரு தாய்க்கு 4 பிள்ளைகள் இருக்கும் பொழுது ஒரு தாய் யார் மீது அதிகமாக வந்து நாட்டம் கொள்வாள் சொல்லுங்க? எந்த குழந்தை ரொம்ப வீக்கா இருக்கோ அந்த குழந்தை வந்து மேல எடுத்துட்டு வரணும்ன்ற அந்த ஒரு நோக்கம் வந்து தாயிடத்துல உண்டு இல்லையா? நல்லா டேலண்டா இருக்கக்கூடிய குழந்தை அது எப்படி இருந்தாலும் பொழைச்சுக்கோன்னு அதை வந்து ஃப்ரீயாவே வந்து வளர விடுவாங்க இல்லையா? ஓகே அப்படிங்கிற அந்த இது சப்போர்ட் நிறைய பண்ண மாட்டாங்க. ஆனா நிறைய சப்போர்ட் பண்ணக்கூடிய குழந்தை எதுவா இருக்கும்னாக்கா வீக்கா இருக்கிற குழந்தைக்கு, ஒன்று பிசிக்கலி வீக், மென்டலி வீக், எதுவானா இருக்கலாம் இல்லையா? பின்தங்கிய ஒரு குழந்தைக்கு தான் எப்பவுமே வந்து தன்னையே சார்ந்து இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு தான் தாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக கவனத்தை, எல்லா குழந்தைக்குமே கவனம் செலுத்துவாங்க, ஆனா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கவனம் யாருக்கு இருக்கும்னாக்கா தன்னையே நம்பி இருக்கக்கூடியவங்களுக்கு தான். அது போல பகவானும் கூட தன்னையே நம்பி இருக்கக்கூடிய தன்னுடைய பக்தர்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் பாரபட்சம் உண்டு. அவர் அதிக அக்கறை காட்டுவார் இல்லையா? மிச்சம் எல்லாருக்குமே என்ன அருள் புரியணுமோ அதெல்லாம் அருள் புரிவார். ஆனா அதிகமான அக்கறை யாருக்கு கொடுப்பார்? தன்னையே நம்பி இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு. சில சூழ்நிலையில என்ன பண்ணுவார்? அந்த பக்தரை வந்து அந்த மாதிரி கடினமான ஒரு சூழலைக்கு வந்து தள்ளி விட்டு அதன் பிறகு பாத்தீங்கன்னாக்கா அவங்க பகவானையே வந்து முழுமையாக சார்ந்திருக்கும் பொழுது இல்லையா அந்த அன்பை வந்து அவர்கள் பெருக்கிக் கொள்வதற்காக வந்து அவர்களை அத்தகைய ஒரு சூழல்ல வந்து மாட்டி வைப்பார். சோ மேலும் அவர்களுமே பக்குவம் அடைந்து இறைவனின்றி நாம கிடையாது அப்படிங்கிற ஒரு பாவத்தோடு அவங்களும் வாழக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். சோ ஆனா அப்படிப்பட்ட பக்தர்கள் வந்து வாழ்க்கையில வந்து ஆன்மீகத்துல வந்து மேன்மையான ஒரு நிலையுமே அடைகிறாங்க. இதுக்கு நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய வாழ்க்கை வரலாறே பார்க்கலாம் இல்லையா? ஒவ்வொரு சூழ்நிலையிலுமே அவர் வந்து தன்னுடைய குடும்பம், பிள்ளைகள் அப்படிங்கறத வந்து அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. அவர் வந்து இல்லையா காலையில 4 மாலை, மத்தியானம் 4 மாலை, சந்தியா காலத்துல 4 மாலை, நைட் 4 மாலை, 16 மாலை வந்து இவ்வாறுதான் அவர் ஆரம்ப கட்டத்துல செய்துட்டு இருந்தார் இல்லையா? வீட்டினுடைய படிக்கட்டுல உட்கார்ந்துட்டு வீட்டுல இருக்க அப்பயுமே அந்த குடும்பத்தை அவர் விட்டு கொடுக்கல. ஈவன் கடைசி நேரம், அதாவது தன்னுடைய மனைவி தான் எழுதி வச்சிருந்த பகவத்கீதை பாகவதத்தை எடுத்துட்டு போயிட்டு காஃபி பவுடருக்காக வந்து எடை போட்டு வித்துட்டு வந்தப்ப கூட நான் வேணுமா காஃபி வேணுமான்னு கேட்கிற வரைக்குமே அவர் தன்னுடைய குடும்பத்தை பற்றி தான் அவர் எண்ணியிருந்தார். ஆனால் அதன் பிறகு தன்னுடைய மனைவி காஃபி பரவாயில்ல,
உங்களை விட அப்படிங்கிற சொன்ன பிறகு அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா எடுத்துட்டு அவர் வெளியே வந்துட்டார். அவ்வளவுதானே தவிர அவருடைய ஃபேமிலி அவர் என்னைக்குமே அவர் வந்து விட்டு கொடுக்கவே இல்லை இல்லையா? ஸோ இந்த பற்றுதல் என்பது நமக்கு கண்டிப்பாக இருக்கிறது. ஸோ அது போல அந்த ஒரு நிலை வரும்பொழுது அந்த டேஞ்சர் வந்து எங்க வச்சாரு ஆக்சுவலி அவருக்கு, பிரபுபாதருக்கு அந்த பற்றுதலை வச்சிருந்தார். கடைசியில எல்லாத்தையுமே எத்தனை வாட்டி அவர் பிசினஸ் வந்து மீண்டும் மீண்டும் தொடங்கி இருப்பார், எல்லாமே நஷ்டம் இல்லையா? ஸோ அப்படின்னா அவர் ஒரு பர்பஸ்க்காக தான் அவர் வந்திருக்கார். அந்த பர்பஸ் அவர் செய்யணுன்றதுக்காக அவர் எத்தனை முறை அதை ஆரம்பித்தாலும் மீண்டும் மீண்டும் அதை வந்து இழக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டார். அதன் பிறகு ஒரு முடிவெடுத்தார், இனிமே நாம செய்ய வேண்டியது வெறும் ஆன்மீகம் தான் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வந்து அமெரிக்காவுக்கு போனார். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் வந்து அமெரிக்கா சென்றார். அங்கேயுமே கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தார் இல்லையா? அத்தனை இதுலயுமே வந்து பகவான் தன்னை வந்து அவ்வளவு நம்பிக்கை, அவர் ஸ்ட்ராங் கன்விக்ஷன் இல்லையா? கிருஷ்ணர் தன்னை எப்பவுமே ரட்சித்துட்டே இருப்பார், இந்த இயக்கத்தை வந்து அவர் தான் கொண்டு வருவார், அவருடைய அனுகிரகத்துல தான் எல்லாம் நடக்கும் அப்படின்ற அந்த நம்பிக்கை கொண்டு அவர் செயல்படுத்தினார். அதனாலதான் ஹிப்பீஸ் எல்லாமே வந்து பக்தர்கள் ஆகிறதுக்கான அந்த மார்க்கம் கிடைச்சது. இட்ஸ் ஃபார் ஹையர் காஸ்ட், இது எல்லாருக்குமே வந்து கிடைக்காது இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ ஒரு சில பக்தர்கள் யாருடைய கோட்டா முடியக்கூடிய நிலையில இருக்கோ அவங்களுக்கு தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கிடைக்கும். ஸோ நமக்கெல்லாம் வந்து அட்லீஸ்ட் நம்ம இந்த இயக்கத்துல இருந்து நம்ம பக்தி பண்ற ஆப்பர்ச்சுனிட்டியாவது நமக்கு அவரு வழங்கட்டோன்று குரு பரம்பராகிட்டையும் பகவான்கிட்டையும் நாம சேவிச்சுக்கலாம். விஷான் மகாக்னேஹ புருஷாத தர்ஷனாத் அசத் சாபயா வனவாசா கிருச்சா கிருச்சரேதஹ மிருதே மிருதே அநேக மகாராத் சஸ்த்ரோ த்ரௌணி அஸ்திராஸ்திராஸ்மா ஹரே அபிராக்ஷிதாக. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ் மொழிபெயர்ப்பு. எனது அருமை கிருஷ்ணா, பகவானாகிய தாங்கள் விஷ பலகாரத்திலிருந்தும் பெருந்தீயிலிருந்தும் நரபட்சணிகளிடமிருந்தும் துஷ்டர்களின் சபையிலிருந்தும் எங்களுடைய வனவாசத்தின் போது ஏற்பட்ட துன்பங்களிலிருந்தும் மற்றும் பெரும் தளபதிகள் போர் செய்த யுத்த களத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றினீர்கள். இப்பொழுது அஸ்வத்தாமனின் ஆயுதத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றியிருக்கிறீர்கள். பொருளுரை. ஆபத்தான எதிர்ப்புகளின் ஒரு பட்டியல் இங்கு தரப்பட்டுள்ளது. ஒரு முறை தேவகி அவளது பொறாமை கொண்ட சகோதரனால் கஷ்டத்தில் ஆழ்த்தப்பட்டாள். அது மட்டும் இல்லையெனில் அவள் நலமாகத்தான் இருந்தாள். ஆனால் குந்தி தேவியும் அவளது மகன்களும் பல ஆண்டுகளாக ஒன்றன் பின் ஒன்றாக பல கஷ்டங்களை சந்தித்தனர். துரியோதன் மற்றும் அவனது குழுவினரால் அவர்கள் ராஜ்யம் சம்பந்தமாக பல தொல்லைகளுக்கு உட்பட்டனர். மேலும் ஒவ்வொரு முறையும் குந்தியின் மகன்கள் பகவானால் காப்பாற்றப்பட்டனர். ஒரு முறை பீமனுக்கு விஷப்பலகாரம் கொடுக்கப்பட்டது. மற்றொரு முறை அவர்கள் அரக்க மாளிகையில் வைக்கப்பட்டு அதற்கு தீ வைக்கப்பட்டது. மற்றொரு முறை துஷ்டர்களான குருக்களின் சபையில் திரௌபதி இழுத்து வரப்பட்டு அவளை நிர்வாணமாக்கி மானபங்கப்படுத்தும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. பகவான் அளவிட முடியாத துணியை வழங்கி திரௌபதியை காப்பாற்றினார். மேலும் துரியோதனின் குழுவினர் அவளை நிர்வாணமாக காணாமல் ஏமாற்றம் அடைந்தனர். அதே போல அவர்கள் நாடு கடத்தப்பட்டு வனவாசம் சென்ற பொழுது பீமன் இடும்ப ராட்சசுடன் சண்டை செய்ய வேண்டியதாயிற்று. ஆனால் பகவான் அவரை காப்பாற்றினார். ஆனால் கொலை முயற்சி அத்துடன் முடிந்துவிடவில்லை. இவ்வெல்லா துன்பங்களுக்கு பிறகு குருக்ஷேத்திர மகா யுத்தம் துவங்கியது. துரோணர், பீஷ்மர் மற்றும் கர்ணனை போன்ற பெரும் தளபதிகளையும் சக்தி வாய்ந்த போர் வீரர்களையும் அர்ஜுனன் சந்திக்க வேண்டியிருந்தது. இறுதியாக இவை அனைத்தும் முடிந்த பிறகும் கூட உத்தராவின் கருவில் இருந்த குழந்தையை கொல்வதற்காக துரோணாச்சாரியின் மகனால் ஏவப்பட்ட பிரம்மாஸ்திர சம்பவம் நிகழ்ந்தது. எனவே கருவில் இருந்த குரு வம்சத்தின் ஒரே சந்ததியான பரீட்சித்து மகாராஜனை பகவான் காப்பாற்றினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஒவ்வொரு அடியிலுமே தன்னுடைய குடும்பத்தை எப்படியெல்லாம் பகவான் ரட்சித்தார் என்று இந்த இடத்துல குந்தி தேவி வந்து நினைவு கூறுகிறார்கள் ஆக்சுவலி இல்லையா? பீமனுக்கு வந்து துரியோதனன் வந்து விஷத்தை கலந்த உணவு கொடுக்கிறான். மேலும் அவர்கள் வந்து தங்கி அரக்கு மாளிகை இல்லையா, அந்த இடத்துலயுமே அந்த அரக்கு மாளிகையை வந்து கொளுத்திடுறாங்க. அடுத்து அந்த அரக்கு மாளிகையிலேருந்து தப்பிச்சு அவங்க வந்து கீழே அதாவது கீழே இருக்கக்கூடிய பூமியில தான் அவங்க வந்து சுரங்கப்பாதை மாதிரி அமைத்து வெளியில வர்றாங்க இல்லையா? ஏன்னா வெளியில எஸ்கேப் ஆக முடியாது, உள்ளுக்குள்ளவே இருந்து அங்க ஒரு இடத்துக்கு வரும்பொழுது அங்கே அசுரர்கள் இல்லையா, அதாவது கடோத்கஜன் இல்லையா, அதாவது இடும்பி இல்லையா, ஸோ அந்த இடத்துல வந்து அங்க மாட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இடும்பியை வந்து மறக்கிறான் கடோத்கஜன் என்னக்கூடிய மகனும் பிறக்கிறார் இல்லையா. ஸோ ஃப்ரம் த வைஷியஸ் ஃபேமிலி இல்லையா,
அதாவது மோசமான ஒரு குடும்பம் இல்லையா, இடும்பா அசுர குடும்பத்துல போயிட்டு மாட்டிட்டு அதுல இருந்தும் கூட அவர்கள் வந்து நல்ல ஒரு நிலையை வந்து அடையிறாங்க. அடுத்து அவங்க கானகத்திற்கு சென்ற பொழுது இல்லையா, பனிஷ்மெண்ட் வாங்கிட்டு இல்லையா, 12 ஆண்டு காலம் வனவாசமும் ஓராண்டு காலம் அஞ்ஞான வாசத்தையுமே அவங்க ஏற்பாடு அதை வாழ்ந்து காட்டணும். அந்த அஞ்ஞான காலத்துல வந்து யாராவது கண்டுபிடிச்சிட்டா மீண்டும் 12 ஆண்டுகள் ஓராண்டு அஞ்ஞான காலம் வந்து தொடரும் என்று அப்படிப்பட்ட ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஆனாலும் அந்த அஞ்ஞான காலத்துல எப்படி வாழ்றாங்க இல்லையா. ஸோ இந்த காட்டுல வாழும் பொழுது அதாவது இந்த குலத்துல வந்து எல்லாருமே மரணிக்கக்கூடிய ஒரு இது, அதுக்கப்புறம் வந்து தர்மரேவனா இருக்கக்கூடிய யம தர்மராஜருடைய அனுகிரகம். ஸோ இதெல்லாமே நம்ம வந்து நிறையவே படிக்கிறோம். மேலும் துர்வாச முனிவர் வந்து உணவிற்காக வந்து அவர்கிட்ட உணவு இல்லாத சமயத்துல வந்து அங்கேயுமே கிருஷ்ணர் வந்து ஒரு பருக்கையை உண்டு அவர்கள் வயிறு எல்லாமே வந்து நிரப்பி இல்லையா, அவர்களுக்கு உணவே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு வந்து செய்தது. இதெல்லாமே எந்தெந்த சமயத்துல திரௌபதி வந்து சங்கடத்துல வந்து என்னை மட்டுமே மனசுல நிலைன்னு வந்து பகவான் வந்து அவருக்கு வந்து அறிவுறுத்தி இருக்கிறார். அதை வந்து பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணது யாரு, திரௌபதி. சோ எப்பெல்லாம் இந்த சங்கடங்கள் வருகிறதோ அப்பெல்லாம் கோவிந்தா என்று தான் நினைத்தார். மேலும் அவளை வந்து மானபங்கப்படுத்தணும்ட்டு அந்த அரசவையில வந்து அவருடைய துயிலை உரியக்கூடிய அந்த இல்லையா. சோ ஒரு பெண்ணை வந்து அவமானப்படுத்துறது வந்து எவ்வளவு பெரிய தவறு. ஆனா அவளை அவமானப்படுத்திய அந்த நிலையை வந்து செய்யணும்னு நினைச்ச அவர்கள் அடைந்த ஏமாற்றங்கள், அப்பொழுது பகவான் தான் அவருக்கு வந்து அதாவது திரௌபதிக்கு வந்து சேலையை கொடுத்து, ஏன்னா அங்கே கோபியர்களுடைய துணிகளை களவாடிய கிருஷ்ணர் இந்த இடத்துல வந்து எல்லாவற்றையுமே வழங்கினார் அப்படிங்கிறதையுமே நாம படிக்கிறோம். சோ இத்தனை கருணை. மேலும் கடைசி வாரிசா இருந்த பரீட்சித் மகாராஜா வந்து துரோணாச்சாரியருடைய மகனான அஸ்வத்தாமன் வந்து அந்த பிரம்மாஸ்திரத்தை எய்தி கொல்லணும்னு நினைச்சான். ஆனா அதுல இருந்துமே வந்து கருவுக்குள்ளேயே வந்து வந்து மரணித்து பிறந்தவர் இல்லையா, அதான் பரீட்சிக்கப்பட்டார் இல்லையா. இறைவனால் வந்து பரீட்சிக்கப்பட்டு அங்கே வந்து மீண்டும் வந்து அவதரித்தவர் தான் இந்த பரீட்சித் மகாராஜா. சோ இத்தனையுமே வந்து செய்தார் என்று இந்த இடத்துல குந்தி தேவி வந்து நினைவு கூறுகிறார்கள். விபதஹ சந்துதா சாஸ்வத தத்ர தத்ர ஜகத்குரு பவதோ தர்ஷனம் யக்ஷ்யா அபுனர் பவ தர்ஷனம். எஸ் வாசி. ஹரே கிருஷ்ணா. பிரேம மாதாஜி வாசி. படிக்கிறேன் மாதாஜி. விபத சந்துதா சஸ்வத் சத்ர தத்ர ஜகத்குரு பகவதோ தர்சனம் சத்யச்சாத் அபுனர்பவ தர்சனம். அந்த விபத்துக்கள் அனைத்தும் திரும்ப திரும்ப நிகழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இதனால் உங்களையும் திரும்ப திரும்ப எங்களால் காண முடியும். ஏனெனில் உங்களை காண்பதென்றால் பிறப்பு இறப்பு என்னும் தொடர்ச்சியை இனி நாங்கள் காண மாட்டோம் என்பதாகும். பொருளுரை மொழிபெயர்ப்பு ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பொதுவாக துன்பத்தில் இருப்பவர்கள், செல்வம் வேண்டுபவர்கள், புத்திசாலிகள் மற்றும் கேள்வியுடையவர் ஆகியோர் பகவானை வழிபடுகின்றனர் அல்லது வழிபட துவங்குகின்றனர். தீய வழிகளில் முன்னேறி செல்லும் மற்றவர்கள் உயர்ந்த பதவிகளில் உள்ளவர்களாக இருப்பினும் அவர்கள் மாயா சக்தியால் வழிநடத்தப்படுகின்றனர் என்பதால் அவர்களால் பகவானை அணுக முடியாது. ஆகவே புண்ணியவான்களுக்கு ஏதேனும் துன்பம் விளையுமானால் அவர்களுக்கு பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைவதை தவிர வேறு வழியில்லை. எப்பொழுதும் பகவானின் தாமரை பாதங்களை நினைத்து கொண்டு இருப்பதென்பது பிறவி சக்கரத்திலிருந்து விடுபடுவதற்கு தயாராவதை குறிப்பதாகும். ஆகவே பெயரளவேயான துன்பங்கள் விளைந்த போதிலும் அவை வரவேற்கப்படுகின்றன. ஏனெனில் பகவானை நினைவுபடுத்திக் கொள்வதற்கு அவை நமக்கு அளிக்கும் வாய்ப்பை அளிக்கின்றன. இதன் பொருள் முக்கியமானதாகும். அறியாமை கடலை கடப்பதற்கு மிகவும் பொருத்தமானதென்று ஏற்றுக்கொள்ளப்படும் பகவானின் தாமரை பாதங்களில் சரணடைந்தவர்களால் கன்றின் குளம்படி தேக்கத்தில் உள்ள நீரை சுலபமாக தாண்டி விடுவதைப் போல
சுலபமாக முக்தி பெற முடியும். இத்தகைய நபர்களின் பகவானின் உலகில் வசிக்கும் தகுதி பெற்றவர்கள் ஆவர். ஒவ்வொரு அடியிலும் ஆபத்து நிறைந்ததாக உள்ள இந்த இடத்தினால் அவர்கள் அடையக்கூடிய நன்மை ஏதுமில்லை. இந்த ஜட உலகம் துன்பங்கள் நிறைந்த ஆபத்தான இடமென்று பகவத்கீதையில் பகவான் உறுதி செய்கிறார். இது துன்பங்கள் நிறைந்த இடம் என்பதை அறியாத தாழ்ந்த புத்தி உள்ளவர்கள் அத்துன்பங்களுடன் பொருந்தக்கூடிய திட்டங்களை தீட்டுகின்றனர். துன்பம் சிறிதும் இல்லாததும் ஆனந்தம் நிறைந்ததுமான பகவானின் வசிப்பிடத்தை பற்றிய தகவலை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. இந்த பௌதிக துன்பங்கள் எல்லாம் சூழ்நிலைகளிலும் நிச்சயமாக நிகழத்தான் போகின்றன. எனவே இவற்றில் கலக்கமடையாமல் இருப்பது நிதான புத்தியுள்ள கடமையாகும். தவிர்க்கப்பட முடியாத எல்லா வகையான துரதிர்ஷ்டங்களையும் அனுபவிக்கும் ஒருவன் ஆன்மீக தன்னுணர்வில் முன்னேற முயல வேண்டும். அதுவே மனித வாழ்வின் நோக்கமாகும். ஆன்மீகமான ஆத்மா எல்லா பௌதிக துன்பங்களுக்கும் மேற்பட்டதாகும். எனவே பெயரளவேயான இத்துன்பங்கள் பொய்யானவை என்று அழைக்கப்படுகின்றன. ஒரு புலி தன்னை விழுங்குவதைப் போலவும் இத்துன்பத்தினால் தான் கதறி அழுவதைப் போலவும் ஒருவன் கனவு காண்கிறான். உண்மையில் அங்கு புலியும் இல்லை, துன்பமும் இல்லை. அது வெறும் கனவு மட்டுமே ஆகும். அதை போலவே வாழ்வின் எல்லா துன்பங்களும் கனவுகள் மட்டுமே என்று கூறப்படுகின்றன. பக்தி தொண்டின் மூலமாக பகவானுடன் தொடர்பு கொள்வதற்கு போதுமான அதிர்ஷ்டசாலியாக ஒருவர் இருப்பாரானால் அது மிக பெரிய லாபமாகும். 9 வகையான பக்தி தொண்டுகளில் ஏதேனும் ஒன்றினால் பகவானுடன் தொடர்பு கொண்டு இருப்பதானது பகவானை நோக்கி செல்லும் வழியில் முன்னோக்கி வைக்கப்படும் ஒரடியாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகான கருத்துக்கள் இல்லையா? மேலும் இந்த இடத்துல என்ன கேக்குறாங்க, எனக்கு தத்ர ஜெகத்குரு பவதோ தர்சனம் யத்ஷயா ஆபுனர்பவா தர்சனம். அதாவது மீண்டும் மீண்டும் விபதக சந்துதா சாஸ்வத். அதாவது மீண்டும் மீண்டும் எனக்கு சங்கடங்கள் உண்டாகட்டும். ஏன் சங்கடங்களை இந்த இடத்துல குந்தி தாயார் கேக்குறாங்க? சங்கடம் வரும்போது நம்மளால பர்ஃபெக்டா ஃபோக்கஸ் பண்ண முடியும். சங்கடம் வரும்போது நம்மளை சுத்தி எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் அந்த சங்கடத்தினுடைய துயரை போக்கக்கூடிய மார்க்கம் எது என்று நம்ம தேடுவோம் இல்லையா? இறைவனுடைய திருவடிகள் என்றால் அப்போ உடனடியாக அவருடைய திருவடிகள் தாழ நம்ம பணிங்க, நமக்கு மனசு இம்மீடியட்டா கொடுக்கும் இல்லையா? அதனாலதான் எப்ப நம்ம மன நிறைவோட சாட்டிஸ்ஃபைடா இந்த இடத்துல நம்ம வாழ்றோமோ அப்ப நம்ம இறைவனை சேவிக்கக்கூடிய இதுல பாத்தீங்கன்னாக்கா அந்த வீரியம் மிக மிக குறைவாக இருக்கும். ஒரு ஆவரேஜா இருக்கும். எஸ் பகவானா பக்தி பண்றேன், போறேன், வரேன், இப்படிதான் இருக்குமே ஒழிய அதனுடைய ஈடுபாடுடைய அளவு ஆழமாக இருக்காது. ஆனா யார் ஒருத்தர் சங்கடத்துல இருக்காங்களோ அவங்களுடைய போக்கஸ் ரொம்பவுமே துல்லியமா இருக்கும். அதனாலதான் குந்தி தாயார் என்ன கேக்குறாங்க, எனக்கு விபதக, எனக்கு சங்கடத்தை கொடு வாழ்க்கையில, ஏன்னா உன்னை எப்பவுமே எண்ணக்கூடிய மனசு எனக்கு கிடைக்கும் அப்படின்றது ரொம்ப அழகா சொல்றாங்க. I wish all those calamities would happen again and மீண்டும் மீண்டும் எனக்கு சங்கடங்கள் வரணும். அப்பதான் உன்னை எப்பொழுதுமே நான் தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நான் மீண்டும் மீண்டும் பெறுவேன். So for seeing you means that we will no longer see repeated. அதாவது மீண்டும் பிறவாத ஒரு வரத்தை நான் பெறுவேன்றது ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்ல. 4 விதமான நல்லோர்களை பற்றி நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர் மற்றும் ஞானி. இதை பத்தி நாம படிச்சிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னாக்கா மிஸ்டேக்ஸ், அதாவது ரிகார்ட்லெஸ் ஆஃப் ஸ்டேட்டஸ் cannot, அதாவது others who are thriving on misdeeds only regardless of status cannot approach. அதாவது புத்தி இருக்கணும், இன்டெலிஜென்ஸும் வேலை செய்யணும், நம்ம அதை கொண்டு எதை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த புத்தி இயக்கப்படணும். ஞானிக்கு அது பக்குவத்தோட வரும். ஞானியா இல்லாதவங்க அதை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிட்டு கேட்கக்கூடிய தன்மை. டிஸ்ட்ரெஸ் இல்லையா? தேவையான நிலையில இருக்கிறது, எனக்கு இது தேவை அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க. அந்த மாதிரி சமயத்துல இறைவனை நாம தேடுறது. சோ இப்போ நமக்கு எப்பெல்லாம் சங்கடங்கள் இருக்கோ அப்பெல்லாம் கண்டிப்பா நாம இறைவனை தேடுவோம். அவரை தவிர வேற யாருமே நம்ம பூர்ணமாக நம்பிக்கை கொள்ள மாட்டோம் இல்லையா? அந்த ஒரு மனசு நமக்கு ஸ்திரப்படுத்திக்கணும் எப்பவுமே. One who has taken shelter of the lotus feet of the Lord, which are accepted as the most suitable port for crossing இல்லையா?
அதாவது இந்த சம்சார சாகரம் என்னும் பெருங்கடலை வந்து சுலபமாக நாம கடந்து செல்ல முடியும்னா எப்பன்னா இறைவனுடைய தாழ் படியும் பொழுது. அது அந்த கடல் வந்து எப்படிப்பட்ட நிலையாக நமக்கு தெரியும்னாக்கா, ஒரு கன்றுக்குட்டி குழம்புல இருக்கக்கூடிய நீர் போன்று இருக்கும். அவ்வளவு ஈஸியா நம்மளால கடந்து போயிட முடியும். ஆனா அதுவே வந்து இறைவன் தாள் பணியவில்லை என்றால் அந்த பெருங்கடலை தாண்டி செல்வது என்பது மிக மிக கடினமாகும். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட், இந்த பிரபஞ்சத்தை வந்து மிகவுமே வந்து, அதாவது இட்ஸ் வெரி டேஞ்சர், துக்காலயம் அசாஸ்வதம் இல்லையா அப்படிங்கறத வந்து நாம படிக்கிறோம். சோ இந்த இடத்துல எல்லாமே வந்து கடினமான சூழ்நிலைகள் தான். எதுவுமே வந்து சுலபமா நடக்காது. ஒரு சூழ்நிலையில நம்ம 5 நிமிடம் ஆனந்தம் கொண்டால் அடுத்த 10 நிமிஷத்துக்கு நமக்கு என்ன ப்ராப்ளம் வரும் நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அவ்வளவு அன்சர்டனிட்டி இந்த இடத்துல இல்லையா? நம்மளால வந்து எதையுமே வந்து இது நடக்கும், இது நிகழும், இதுதான் செயல்படும், இதுதான் சுச்சுவேஷன் அப்படின்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது இல்லையா? முன்னாடியே நம்ம வந்து ஆருடம் பார்த்து சொல்ல முடியாது. ஸோ நம்ம சாஸ்திரங்கள் எல்லாம் பார்க்கிறோம், ஜாதக பொருத்தம் பார்க்கிறோம் இல்லையா? ஆனா எல்லாமே பார்த்தாலுமே வந்து அதுல ஓரளவுக்கு தான் எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். 1 to 1 வந்து நம்மளால வந்து மேப் பண்ண முடியாது இல்லையா? அதனால இந்த வாழ்க்கை என்பது இறைவனுடைய திருவடிகளுக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைக்காக மட்டும்தான் நாம முதல் கடமையாக நாம் ஏற்றுக்கொண்டு செய்ய வேண்டும். மேன் மே see a tiger swallowing. கனவு மயத்துல நம்ம பாக்குறோம், நம்மளை யாரோ அடிக்கிற மாதிரி, நம்மளை யாரோ துரத்துற மாதிரி, யாரோ நம்மள வந்து திட்டுற மாதிரி இல்லையா, நம்ம அழற மாதிரி, இது எல்லாமே இருக்கும். ஆனா அந்த கனவை விட்டு நாம எழும்பொழுது உண்மையிலே நாம அழுதிருக்க மாட்டோம், யாரும் நம்மளை துன்புறுத்தி இருக்க மாட்டாங்க இல்லையா? அது போன்றதுதான் இந்த வாழ்க்கையும். இந்த ஆத்மா இந்த உடலை ஏற்றுக்கொண்டு அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சங்கடங்கள் அனைத்துமே அந்த கனவுக்கு ஒப்பிடப்படுகிறது. சோ யார் ஒருத்தர் இத உண்மையை வந்து புரிந்து கொள்கிறார்களோ அவங்க வந்து அதிர்ஷ்டசாலிகள். சோ இந்த கனவுல இருந்து நம்ம வெளியில போகணும்னா, அதாவது இந்த வாழ்க்கை என்னும் கனவுல இருந்து நாம வந்து நிரந்தரமாக நாம செல்ல வேண்டும் என்றால் பக்தி துண்டு வந்து நாம கண்டிப்பாக எடுத்து செல்ல வேண்டும். சோ கான்டாக்ட் வித் த லார்ட் பை எனி ஒன் ஆஃப் த, அதாவது நவவித பக்தி, ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், விஷ்ணு ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம், பாத சேவனம். இதுல ஏதோ ஒண்ணு வந்து நாம கண்டிப்பா, எஸ்பெஷலி ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், இது மூன்றுமே மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்றத வந்து படிக்கணும். ஜென்மைஸ்வர்ய சுத ஸ்ரீபீர் ஏதாம் ஏதாமனமத புமான் நைவார்த்தய அபிதாத்தும் வை வாம் அகிஞ்சன கோச்சரம் இல்லையா? ஸோ ஜென்ம ஐஸ்வர்ய சுத்த ஸ்ரீபீர், அதாவது அழகு, அதுக்கப்புறம் வந்து செல்வம், புகழ், இதெல்லாமே வந்து ஒருத்தர் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இதெல்லாமே நமக்கு பொசசிவா இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம ஃபால்ஸ் ஈகோ, அதாவது அகங்காரத்தோடு தான் நம்ம இருப்போம். அது கண்டிப்பா அந்த பண்பு நம்ம கிட்ட வந்து சேரும். ஆனா யார் ஒருத்தர் இதையெல்லாம் கொண்டு இருந்தாலும் இறைவன் தாழ் படிவதுதான் உத்தமமானது என்று எண்ணுகிறார்களோ அவர்கள் வந்து இலக்கை வந்து அடைவார்கள். நம்ம இந்த இடத்துல என்ன பார்க்க போறோம்ன்றத இந்த ஸ்லோகத்தினுடைய இதுல இருந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. யார் வாசிக்கிறீங்களோ வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாசிங்க. எம்பெருமானே, பகவானாகிய தங்களை சுலபமாக அணுகிவிட முடியும். ஆனால் பௌதிக வாழ்வில் முற்றிலும் விரக்தி அடைந்தவர்களால் மட்டுமே அதை செய்ய முடியும். கௌரவமான குடும்பம், பெரும் செல்வம், உயர்ந்த கல்வி மற்றும் உடல் அழகு ஆகியவற்றில் தன்னை முன்னேற்றிக் கொள்ள முயலும் ஒருவரால் உண்மையான உணர்வுடன் உங்களை அணுக முடியாது. பொருளுரை: கௌரவமான குடும்பத்தில் பிறந்து அதிகமான செல்வத்தை பெற்றிருத்தல், கல்வி மற்றும் கவர்ச்சியான உடல் அழகு ஆகியவற்றை பெற்றிருத்தல் பௌதிக முன்னேற்றமாக கருதப்படுகின்றன. பௌதிகவாதிகள் அனைவரும் இத்தகைய பௌதிக செல்வங்களை பெறுவதில் தீவிரமாக உள்ளனர். இதுவே பௌதிக நாகரிக முன்னேற்றம் எனப்படுகிறது. ஆனால் இச்செல்வங்களை எல்லாம் பெற்றிருப்பதால் நிலையற்ற உடைமைகளில் மயங்கி திமிர்பிடித்தவர்களாக நடந்து கொள்கின்றனர். இதன் விளைவாக இத்தகைய திமிர்பிடித்தவர்களால் பகவானின் புனித நாமத்தை ஓ கோவிந்தா, ஓ கிருஷ்ணா என்று மனப்பூர்வமாக உச்சரிக்க இயலாது. ஒருமுறை பகவானின் புனித நாமத்தை உச்சரிப்பதால் பாவி ஒருவன் எல்லா பாவங்களையும் போக்கிக் கொள்கின்றான் என்று சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. இதுவே பகவானின் புனித நாமத்தை உச்சரிப்பதின் வலிமையாகும். இது சிறிதும் மிகைப்படுத்தப்பட்ட கூற்று ஆகாது. பகவானின் புனித நாமத்திற்கு உண்மையாகவே இத்தகைய சக்தி வாய்ந்த ஆற்றல் உண்டு. ஆனால் இத்தகைய உச்சரிப்பிலும் தரம் என்பது உண்டு. அது உணர்வின் தரத்தை பொறுத்ததாகும்.
ஆதரவற்ற ஒருவரால் பகவானின் புனித நாமத்தை உணர்ச்சி பூர்வமாக உச்சரிக்க முடியும். ஆனால் அதே புனித நாமத்தை பௌதிகத்தில் பெரும் திருப்தி அடைந்தவரால் அவ்வளவு உணர்ச்சி பூர்வமாக உச்சரிக்க இயலாது. பௌதீக திமிர்பிடித்த ஒருவன் பகவானின் புனித நாமத்தை எப்பொழுதாவது உச்சரிக்க கூடும், ஆனால் அவனால் தரமாக உச்சரிக்க இயலாது. ஆகவே பௌதிக முன்னேற்றத்திற்குரிய 4 கொள்கைகளான கௌரவமான குடும்பம், நல்ல செல்வம், உயர்ந்த கல்வி மற்றும் கவர்ச்சியான அழகு ஆகியவை ஆன்மீக முன்னேற்ற பாதையில் உள்ள இடைஞ்சல்கள் என்று கூறப்படுகின்றன. காய்ச்சல் சுகாதாரமற்ற உடலின் ஒரு புற அம்சம் என்பதைப் போலவே தூய ஆன்மீக ஆத்மாவை மூடியுள்ள பௌதிக திரையும் ஒரு புற அம்சமே ஆகும். பொதுவான முறை என்னவெனில், காய்ச்சலின் அளவை குறைத்து விட வேண்டும். தவறான சிகிச்சை முறையால் அதை அதிகரித்து விடக்கூடாது. ஆன்மீகத்தில் முன்னேறியவர்கள் சில சமயங்களில் பௌதிக வாழ்வில் ஏழ்மையானவர்களாக இருப்பதாக காணப்படுகிறது. இது உற்சாகத்தை குன்றிவிடச் செய்யாது. மாறாக காய்ச்சலின் உஷ்ணம் குறைவதாவது எப்படி நல்லதோ அதை போலவே இந்த ஏழ்மையான நிலை நல்ல அறிகுறியாகும். வாழ்வின் நோக்கத்தை பற்றிய அறியாமையில் அதிகமாக ஒருவரை ஆழ்த்திவிடக்கூடிய பௌதிக மார்க்கத்தின் அளவை குறைத்து கொள்ள வேண்டியதே வாழ்வின் குறிக்கோளாக இருக்க வேண்டும். பௌதிக மயக்கத்தில் ஆழ்ந்துள்ளவர்களால் பகவானின் ராஜ்யத்திற்குள் நுழைய சிறிதும் தகுதியற்றவர்கள் ஆவார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரொம்ப அழகா சொல்லி இல்லையா? நல்ல பெரிய குடும்பத்துல பிறந்தோன்ற ஒரு கர்வம் இல்லையா? இல்லைன்னா நிறைய செல்வத்து இருக்கின்ற ஒரு கர்வம், இல்லைன்னா நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு கர்வம், இல்லைன்னா பாக்குறதுக்கு நான் ரொம்ப அழகா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கர்வம். இந்த மாதிரி இடங்கள்ல உண்மையாலே அந்த பாவத்தை கொண்டு நாம பக்தி கொள்றது மிக மிக அரிதானது. ஏன்னா நம்முடைய அழகு, நம்முடைய செல்வ செழிப்பு இல்லையா, நம்முடைய புத்தி இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறம் நம்முடைய உயர்வான குடும்பம், இதெல்லாமே ஒருத்தருக்கு அகங்காரத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சோ உண்மையிலே இதெல்லாம் இருந்தும், இதெல்லாமே பாண்டவர்களுக்கு இருந்தது. அவங்க நல்ல பேரண்டேஜ்ல தான் பிறந்தாங்க இல்லையா? அதாவது குந்தியும் சரி பாண்டுவும் சரி, பை குவாலிட்டி ஆஃப் த கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா பண்புகள் ரொம்ப உயர்வான, மேலும் நல்ல செல்வத்துல தான் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் நல்ல கல்வியுமே அவர்கள் பயின்றார்கள். பார்ப்பதற்கும் மிகவும் அழகாக இல்லையா? அர்ஜுனருடைய அழகு ரொம்பவுமே மேன்மையானதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் கேட்போம். இருந்தாலும் அவர்கள் எப்படி பகவானிடத்துல பக்தர்களாக இருந்தார்கள், குந்தி தாயார் எப்படி பக்தராக இருந்தார், இதெல்லாம் நாம யோசிக்கணும். தட் மீன்ஸ் அவங்க தன் ஆத்ம நிலையை உணர்ந்தார். எஸ்பெஷலி யுதிஷ்ட மகாராஜ் அவர் ஒரு ஞானியும் கூட இல்லையா? சோ அவருக்கு இந்த ஆத்ம நினைவு, இந்த வனவாசத்தின் போது அங்க இருக்கக்கூடிய நீர்நிலையில தண்ணி எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்காம ஃபர்ஸ்ட் நகுலன், அதுக்கப்புறம் பீமன், அதுக்கப்புறம் சகாதேவன் இல்லையா, அதுக்கப்புறம் அர்ஜுனன் எல்லாருமே வருவாங்க. 4 பேருமே பிணமாக கிடப்பார்கள். கடைசியில திரௌபதி இடத்துல நான் திரும்பி வரலன்னா நீ துவாரகைக்கு சென்று விடுன்னு சொல்லிட்டு யாரு யுதிஷ்ட மகாராஜா அங்க வருவார். ஏன்னா இங்க வந்தா என்ன சுச்சுவேஷன்னே தெரியாம அவர் நீ அங்கே இருன்னு சொல்லிட்டு போவார். அங்கே வந்த போது யக்ஷனுடைய அனுமதி இல்லாம அந்த நீர்நிலை டச் பண்ணக்கூடாது இல்லையா? ஆனா இவங்க எல்லாருமே கொஞ்சம் அந்த அகங்காரம் என்பது டக்குன்னு ஒரு சில சமயங்கள்ல வந்தே தீரும். அதை அதை வெளிப்படுத்தியதன் காரணமாக அந்த கதியை அந்த யக்ஷனால் வழங்கப்பட்டது. அப்ப அந்த யக்ஷன் இடத்துல கொஸ்டின், யக்ஷன் கேள்விகள் கேட்கின்றான் சிலது இல்லையா? மரணத்தை பற்றி கேட்கின்றான். சில கேள்விகள் எல்லாம் கேட்கும்போது அதற்கான விடைகளை ரொம்ப அழகா யுதிஷ்ட மகாராஜா சொல்வார். சோ அப்ப அந்த பதில்களை மெச்சி உன்னுடைய தம்பியர்கள்ல ஒருத்தரை நான் உயிர்ப்பித்து கொடுக்கிறேன் பொழுது, சோ பீமனை கேட்டப்ப பீமன் வேண்டாம், அர்ஜுனன் வேண்டாம், ஏன்னா நான் ஒரு தாயினுடைய பிள்ளை நான் இருக்கேன், இன்னொரு தாயான மாத்திரையினுடைய ஒரு குழந்தையை நீங்க உயிர்ப்பித்து கொடுத்தா போறோம்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது அவருடைய அந்த பரோபகாரமான மனசு இல்லையா, சோ அந்த கருணை உள்ளம், அந்த சமநோக்கு பார்வை, இதெல்லாமே பார்த்து அந்த யக்ஷன் மனம் தான் யார் என்பதை சொல்லும் பொழுது, அதாவது யம தர்மராஜன், சோ யுதிஷ்ட மகாராஜாவுடைய அதாவது அந்த அம்சம் அவர் யம தர்மராஜனுடைய அம்சமாகத்தான் தோன்றினார். நியாயத்தை வழங்கக்கூடிய அந்த ஒரு தடவை கூட போய் சொல்லக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதியை, ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்தார். மேலும் இந்த மகாபாரத போர் முடிந்த பிறகு எவ்வளவு ஆண்டுகள் அவர்கள் ஆண்டார்? 32 ஆண்டுகள் ஆண்டார் யுதிஷ்ட மகாராஜா. இந்த அதாவது நம்ம இப்போ அமெரிக்கா, ஆப்பிரிக்கா எல்லாம் பிரிஞ்சிருக்கோம் இல்லையா? அப்படி கிடையாது. இந்த பூமண்டலம் முழுவதுமே அவர் 32 ஆண்டுகள் ஆண்டார் இல்லையா?
எல்லாமே செழுமையும் அன்பு அமைதி எல்லாமே இருந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த ஆட்சியை தான் பகவான் நிலைநிறுத்தணும்னு சொல்லிட்டு போனார். அதன் பிறகு பரீட்சித் மகாராஜாவுக்கு வந்து பகவான் இந்த பிரபஞ்சத்தை விட்டு நீங்கின போது அவர்களும் இந்த பூவுடலை விடணுன்றதுக்காக அவர்களுமே வடக்கு நோக்கி சென்று விடுகிறார்கள். நாரத மகரிஷினுடைய அறிவுறுத்தலின் பேர்ல பரீட்சித் மகாராஜாவுக்கு மணிமகுடத்தை சூட்டிவிட்டு. சோ அப்படிப்பட்ட பாவம் வந்து எல்லாருக்குமே எல்லா காலகட்டங்களிலுமே இருக்காது இல்லையா? நாம ஏதோ ஒரு குவாலிட்டியில, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கொஞ்சமா தெளிவா இருந்தாலே நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நம்ம காட்டிப்போம் இல்லையா? தட் இஸ் த ஹையர் எஜுகேஷன். நான் நிறைய படிச்சிருக்கேன், நான் டாக்டர், நான் என்ஜினியர், நான் அட்வொகேட், நான் சக்சஸ்ஃபுல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், இல்லை என்கிட்ட இவ்வளோ கிளையண்ட்ஸ், இப்படி எல்லாமே நம்ம பண்ணிக்கிறோம் இல்லையா? அது நம்முடைய பெருமை, அதுதான் அகங்காரம் என்பது. ஒருத்தர் ரொம்ப அழகா இருந்தாங்கன்னாக்கா தான் இருக்கிறதுலே ரொம்ப எல்லாரோட கிரேட் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தன்மை. அடுத்து நிறைய செல்வம் இருந்தா அடுத்தவங்க கிட்ட பேசக்கூட மாட்டாங்க, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இல்லையா? மேலும் உயர்வான ஒரு குடும்பத்துல பிறந்தா அதுவே ஒரு பெருமையா சொல்லிக்கிறது. இதெல்லாமே வந்து தற்காலிகமான நிலைகள் என்பதை வந்து ஆத்ம நிலையிலிருந்து உணரக்கூடியவங்களுக்கு நன்னாவே தெரியும் இல்லையா? அவங்க எல்லாருமே வந்து ஒரு ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடையிறதுக்கு இது எல்லாமே தடை கற்கள் தான். ஸோ இந்த பொசஷன்ஸ் எல்லாமே வந்து இப்போ டெம்பரரி பொசஷன்ஸ் தான் இல்லையா? தற்காலிகமான நம்முடைய உடைமைகள். ஆனா அந்த தற்காலிக உடைமைகள் எல்லாமே உண்மை என்று எண்ணிக்கொண்டு நாம் என்ன பண்றோம்? நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே செயல்படுத்துறோம். அதுதான் அகங்காரமாக வெளிப்படுகிறது. யார் ஒருத்தர் இதை உணர்ந்து இவை அனைத்தும் தற்காலிகம் என்று உணரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க அந்த அகங்கார தன்மையிலிருந்து குறைந்து உண்மையான நிலைக்கு வந்து அவர்கள் வந்து வருகிறார்கள். அப்படிப்பட்டவங்க வந்து அதாவது வாழ்க்கையில வந்து என்றைக்குமே வந்து மேன்மையான நிலையை வந்து அடையிறாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஓமை கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கனாக்கா, நமக்கு உடம்பு சரியில்லைன்னாக்கா கண்டிப்பா நமக்கு வந்து அதுக்கான மருந்து மாத்திரைகளை வந்து கொடுக்கணும் இல்லையா? அது போல நமக்கு இந்த அகங்காரம் எனக்கூடிய இந்த ஜுவரத்தை வந்து நாம எப்படி பக்தி பாதை கொண்டுதான் நாம் அதை அழிக்க முடியும் இல்லையா? அதுதான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே. வேற எதுவுமே ட்ரீட்மெண்ட் கிடையாது நமக்கு இந்த உலகத்துல. அவ்வாறு நாம் அதை எடுத்துக்கொள்ளும் பொழுது நம்ம வாழ்க்கையில வந்து இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து நாம மெதுவா குறைய ஆரம்பிப்போம். அது ஜுரம் எப்படி விட்டு போகுதோ அது போல நம்முடைய பௌதிக இதுல இருந்து இருக்கக்கூடிய நம்முடைய ஈடுபாடு வந்து குறைய ஆரம்பிக்கும். மேலும் வந்து பகவானுடைய திருவடிகளுக்கு நாம பக்தி செலுத்த முடியும். ஒருவேளை நம்ம அதை செய்யலனாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நாம் என்ன ஆகும்னாக்கா, த பிரின்சிபல் ஆஃப் லைஃப் ஷுட் பி டு டிக்ரீஸ் த டிகிரி. ஒருத்தருடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும், அந்த லாஸ்ட் 2 வரிகள் எப்படி இருக்குன்னா, இந்த மெட்டீரியல் இன்டாக்சிகேஷன் வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த அதிகமான இந்த பௌதீக பற்றுதல வந்து நாம குறைச்சுட்டே வரணும். அதனால என்ன ஆகுனாக்கா, விச் லீட்ஸ் ஒன் டு பி மோர் அண்ட் மோர் illusioned about the aim of life. நாம எது வரைக்கும் இந்த பௌதீக கலங்கங்கள்ல இருந்து வரலையோ அது வரைக்கும் நாம் இந்த பௌதீக மயக்கத்திலே தான் இருப்போம். நம்ம இதுதான் உண்மை, இதுதான் உண்மைன்னு செயல்பட்டு இருப்போம். ஆனா அதுவே வந்து தற்காலிகம் என்பதை நாம புரிஞ்சுக்க மாட்டோம். ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க அந்த இறைவனுடைய திருநாட்டை அடைவதற்கு அவங்களுக்கு எந்த ஒரு குவாலிபிகேஷன் தகுதியுமே இல்லாத நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். நமோ அக்கிஞ்சனவிதாய நிவர்த்த குண விருத்தாயே ஆத்மா ராமாய சாந்தாய கைவல்ய பதயே நமஹ. எஸ், அடுத்து யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கணுமா மாதாஜி? படிக்க. மொழிபெயர்ப்பு. பௌதிக ஏழ்மையில் உள்ளவர்களின் செல்வமாகிய தங்களுக்கு எனது வணக்கங்கள். ஜட இயற்கை குணங்களின் செயல் விளைவுகளுடன் தங்களுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. நீங்கள் சுய திருப்தி உடையவர் என்பதால் சாந்த சுரூபியாகவும் அத்வைதைகளின் தலைவராகவும் இருக்கிறீர்கள். பொருளுரை. உண்மையில் ஒரு ஜீவராசிக்கு சொந்தமாக இருப்பது ஒன்றும் இல்லை. ஆகவே எதையும் அவனால் துறக்கவும் முடியாது என்பதுதான் உண்மை. ஒரு ஜீவராசி அதிக மதிப்புள்ள ஒன்றை அடைவதற்காக ஏதேனும் ஒன்றை துறக்குகிறார். ஒரு மாணவன் சிறந்த கல்வியை பெறுவதற்காக குழந்தைத்தனமான விருப்பங்களை தியாகம் செய்கிறான். வேலைக்காரன் சிறந்த வேலைக்காக அவனது வேலையை கைவிடுகிறான். அதை போலவே உண்மையான ஆன்மீக மதிப்புள்ள ஒரு பொருளுக்காக பக்தர் ஒருவர் ஜட உலகை துறக்குகிறார். ஸ்ரீல ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி மற்றும் ஸ்ரீல ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி முதலானவர்கள் பகவானின் தொண்டிற்காக பௌதிக ஆடம்பரத்தையும் செழிப்பையும் திறந்தனர். பௌதீக கணக்குப்படி அவர்கள் பெரிய மனிதர்களாக இருந்தவர்களாவர்.
கோஸ்வாமிகளின் வங்காள தேசத்து அரசாங்கத்தில் மந்திரிகளாக இருந்தனர். மேலும் ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி ஒரு பெரிய ஜமீன்தாராணி மகனாக இருந்தார். ஆனாலும் ஏற்கனவே அவர்கள் பெற்றிருந்ததை விட உயர்வான ஒன்றை பெறுவதற்காக அனைத்தையும் அவர்கள் துறந்தனர். பொதுவாக பக்தர்கள் பௌதிக செல்வங்களை அவ்வளவாக பெற்று இருப்பதில்லை. ஆனால் பகவானின் தாமரை பாதங்களில் மிக ரகசியமான பொக்கிஷம் ஒன்றை அவர்கள் பதுக்கி வைத்துள்ளனர். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமியை பற்றி நல்ல கதை ஒன்றுள்ளது. அவரிடம் ஒரு கட்டளைக்கல், சிந்தாமணி கல் இருந்தது. மேலும் இக்கல் குப்பைகளில் இடையில் வைக்கப்பட்டு இருந்தது. அக்கல் தேவைப்பட்டதால் அதை ஒருவன் எடுத்துக்கொண்டான். ஆனால் பிறகு மதிப்புக்கு உயர்ந்த அக்கல் ஏன் புறணிக்கப்பட்டு அத்தகைய இடத்தில் வைக்கப்பட்டு இருந்தது என்று அவர் யோசித்தான். பிறகு மிகவும் மதிப்பு உயர்ந்த பொருள் வேண்டுமென்று சனாதன கோஸ்வாமியை கேட்ட அவனுக்கு பகவானின் புனித நாமம் வழங்கப்பட்டது. அக்கிஞ்சன என்றதால் கொடுப்பதற்கு எந்த பௌதிக பொருள்களையும் பெற்று இருக்காதவர் என்று பொருள்படும். உண்மையான பக்தர் அல்லது மகாத்மா ஒருவர் பௌதிக சொத்துக்களை ஏற்கனவே திறந்து விட்டவர் என்பதால் பௌதிகமான எதையும் யாருக்கும் அவர் கொடுப்பதில்லை. ஆயினும் பரம சொத்து ஆகிய பரமபுருஷ பகவானை அவரால் அளிக்க முடியும். ஏனெனில் உண்மையான பக்தரின் ஒரே சொத்து பகவான் தான். குப்பையில் வீசப்பட்டு கிடந்த சிந்தாமணி கல் சனாதன கோஸ்வாமியின் உண்மையான சொத்து அல்ல. அப்படி இருக்குமானால் அது ஏன் அத்தகைய ஓரிடத்தில் வீசப்பட்டு இருக்க வேண்டும்? பௌதிக ஆசைகளும் ஆன்மீக முன்னேற்றமும் ஒத்து போவதில்லை என்பதை புதிய பக்தர்களுக்கு புரிய வைப்பதற்காகவே இந்த உதாரணம் கொடுக்கப்படுகிறது. அனைத்தையும் பரமபுருஷனின் தொடர்புள்ள ஆன்மீக பொருளாக காணக்கூடியவராக இருந்தால் அல்லாது ஆன்மீக பொருள்களாக காணக்கூடியவராக இருந்தால் அல்லாது ஜடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இடையிலுள்ள வேறுபாட்டை ஒருவர் எப்பொழுதும் பிரித்தறிய வேண்டியிருக்கும். ஸ்ரீல சனாதன கோஸ்வாமி போன்ற ஆன்மீக குரு ஒருவனால் அனைத்தையும் ஆன்மீக பொருட்களாகவே காண முடியும். என்றே போதிலும் நமக்கு அத்தகைய ஆன்மீக பார்வை இல்லை என்பதால் நமக்காகவே இவ்வுதாரணத்தை அவர் அமைத்திருக்கிறார். பௌதிக காட்சியில் அல்லது பௌதிக நாகரத்தில் முன்னேற்றுவது என்பது ஆன்மீக முன்னேற்றத்திலுள்ள பெரும் தடைக்கல்லாகும். இத்தகைய பௌதிக முன்னேற்றம் ஜீவராசியும் ஜட உடலினும் பந்தத்தில் சிக்க வைத்து விடுகிறது. இதை தொடர்ந்து எல்லா வகையான பௌதிக துன்பங்களும் விளைகின்றன. இத்தகைய பௌதிக முன்னேற்றம் அனர்த்தம் அல்லது தேவையற்ற பொருள் என்று அழைக்கப்படுகிறது. நிஜமாகவே இது உண்மைதான். தற்போதைய பௌதிக நாகரத்தில் உதடுகளுக்கும் பூசும் சாயத்திற்காக ஒருவர் அதிகமான பணத்தை செலவழிக்கிறார். மேலும் தேசாபிமானத்தை அடிப்படையாக கொண்ட பல தேவையற்ற பொருட்களும் கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளன. பல தேவையற்ற பொருட்களிலும் கவனத்தையும் திருப்புவதால் மனித வாழ்வியல் முக்கிய தேவையாக உள்ள ஆன்மீக தன்னுணர்வை அடையப்படாமலேயே மனித சக்தி வீணாகப்பட்டு விடுகிறது. சந்திரனை அடையும் முயற்சி சக்தியை வீணாக்குவதற்கு மற்றொரு உதாரணமாகும். ஏனெனில் ஒருவேளை சந்திரனை அடைந்து விட்டால் கூட வாழ்வின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட போவதில்லை. பகவானின் பக்தர்கள் அக்கிஞ்சனர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பகவானின் பக்தன் ஒருவருக்கு எவ்வித பௌதிக சொத்துக்களும் இல்லை என்பதால் அவர் அக்கிஞ்சனர் என்று அழைக்கப்படுகிறார். அத்தகைய பௌதிக சொத்துக்கள் அனைத்தும் ஜட இயற்கையில் முக்குணங்களில் இருந்து உண்டானவையாகும். அவை ஆன்மீக சக்தியை தடுத்து விடுகின்றன. எனவே அவற்றை எவ்வளவுக்கு எவ்வளவு குறைவாக தாம் பெற்றிருக்கிறோமோ அவ்வளவு அதிகமாக ஆன்மீக முன்னேற்றத்தை பெறும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. பரமபுருஷர் பகவான் பௌதிக செயல்களுடன் நேரடியாக தொடர்பு கொண்டு இருக்கவில்லை. இந்த ஜட உலகில் அவரால் நிகழ்த்தப்படும் எல்லா செயல்களும் கூட ஆன்மீகமானவையும் ஜட இயற்கை குணங்களையும் தொடர்பு இல்லாதவையாகும். பகவானின் அனைத்து செயல்களும் ஜட உலகில் உள்ள அவரது தோற்றம் மற்றும் மறைவு ஆகவும் கூட தெய்வீகமானவை என்றும் இதை நன்கு அறிந்திருப்பவர் இந்த ஜட உலகில் மீண்டும் பிறப்பு எடுக்காமல் ஆன்மீக உலகத்திற்கு திரும்ப செல்வார் என்று பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். ஜட இயற்கையில் பற்றுக்கொண்டு அதை அடக்கி ஆள முயல்வதே பௌதிக நோயிற்கான காரணமாகும். இந்நிலை இயற்கையின் முக்குணங்களில் சேர்க்கையினால் விளைவதாகும். இத்தகைய பொய்யான இன்பத்தில் பகவானோ அல்லது பக்தர்களோ பற்று கொண்டு இருப்பவர்கள் அல்லர். எனவே அவர்கள் நிவிருத்த குணவர்த்தி என்று அழைக்கப்படுகின்றனர். பூர்ணமான நிவிருத்த குணவர்த்தியாக இருப்பவர் பரமபுருஷர் ஆவார். ஏனெனில் அவர் கூட இயற்கை குணங்களினால் ஒரு பொழுதும் கவரப்படுவதில்லை. ஆனால் ஜீவராசிகள் அத்தகைய ஒரு சுபாவம் உண்டு.
அவர்களில் சிலர் ஜடையர்களின் மாயையான கவர்ச்சியில் அகப்பட்டு கொள்கின்றனர். பகவான் பக்தர்களுக்கு சொந்தம் பக்தர்கள் பகவானுக்கு சொந்தம் என்னும் பரஸ்பர உறவை அவர்கள் கொண்டிருப்பதால் பக்தர்கள் நிச்சயமாக ஜட இயற்கை குணங்களில் மேற்பட்டவர்களாக உள்ளனர். அதனால் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முடிவாகும் துன்பத்தையும் ஏழ்மையும் போக்கிக் கொள்வதற்காகவே அல்லது கேள்விகளுக்கு கற்பனைகளுக்கு விடை காண்பதற்காகவே பகவானை அணுகும் கலப்பட்டுள்ள பக்தர்கள் இத்தகைய கலப்படமற்ற தூய பக்தர்களிலிருந்து முற்றிலும் வேறானவர்களாவர். கலப்படமற்ற பக்தர்களுக்கு பகவான் ஒருவரோடு ஒரு தெய்வீகமான பற்று கொண்டுள்ளனர். பகவானுக்கு மற்றவர்களுடன் பரிமாற்றம் கொள்வதற்கு ஒன்றுமில்லை. எனவே அவர் ஆத்மா ராமா அல்லது சுய திருப்தி உடையவர் என்றே அழைக்கப்படுகிறார். அவர் சுய திருப்தி உடையவராக இருப்பதால் பகவானின் இருப்பில் இரண்டர கலந்துவிட விரும்பும் அத்வைதங்களுக்கெல்லாம் அவரே தலைவராக இருக்கிறார். இத்தகைய அத்வைதைகள் பகவானின் உடலில் இருந்து வெளிப்படும் பிரகாசமாகிய பிரம்ம ஜோதியில் கலந்து விடுகின்றனர். ஆனால் பக்தர்களோ பகவானின் தெய்வீக லீலைகளை பங்கு கொள்கின்றனர். பக்தர்களின் நிலையை பௌதிகமானதென்று ஒரு பொழுதும் தப்பாக புரிந்து கொள்ளக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இது எல்லாமே நம்ம நிறைய வாட்டி திரும்ப படிச்சதுதான். ஆனாலுமே நிறைய கருத்துக்கள் ஆக்சுவலி இல்லையா. மேலும் குந்தி தாயார் பகவானுடைய திருவடிகளுக்கு தன்னுடைய நமஸ்காரங்களை தெரிவிக்கிறாங்க. யூ ஹாவ் நத்திங் டு டூ இந்த அப்படின்னா பகவான் இந்த பிரபஞ்சத்தோட சம்பந்தப்பட்டவர் கிடையாது. இஸ் அபவ் திஸ் மெட்டீரியல் நேச்சர் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த இடத்துல சொல்றாங்க. ஏன்னா நாம் எல்லாருமே இந்த பௌதிக குணங்களோடு ஆட்கொள்ளப்பட்டவர்கள். அதனால இந்த பௌதிக இயற்கையோட சம்பந்தப்பட்டிருக்கும். எப்ப நாம இறைவனை போல நாம செயல்படணும்னு நினைச்சோமோ தென் அங்கே அந்த இடத்துல நாம இறைவனை மறக்கக்கூடிய தன்மை எப்ப தான் எனக்கூடிய அந்த ஒரு நினைவு வருகிறதோ அப்ப இறைவனை நாம கண்டிப்பா மறந்துடுவோம். ஈவன் நம்ம குடும்பத்திலேயே எடுத்துக்கோங்க. நம்ம குடும்பத்திலே 4 பேர் இருக்கிறோம்னா ஒருத்தர் தான் செய்யக்கூடிய செயல் தான் கிரேட்னு நம்ம நினைக்கும் பொழுது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய 4 பேரை பத்தி நம்ம கண்டிப்பா யோசிக்க மாட்டோம் இல்லையா. சோ அவங்க நம்மளை சுத்தியே இருந்தாலுமே நம்ம யோசிக்க மாட்டோம். அப்ப இறைவனை எப்படி நம்ம நினைக்க போறோம்? கண்டிப்பா கிடையாது. சோ எப்படி வில் ஆல்வேஸ் ஃபர்கெட். எதனால நாம எப்ப நான் எனக்கூடிய அகந்தை இருக்கிற வரைக்குமே எப்ப நாம இறைவன் தாழ் படுகின்றோமோ அங்கே நான் எனக்கூடிய வார்த்தையே இருக்காது. பகவான் சுய திருப்தி கொண்டவர். அவருக்கு எதுவுமே தேவையில்லை. நம்மளாம் நைவேத்தியம் பண்றோம். அந்த நைவேத்தியம் நாம நமக்காகத்தான் அந்த நைவேத்தியமே பண்றோம் இல்லையா. பாவத்தை நீக்கிய உணவு, பகவானுக்கு அன்பு கொண்டு படைத்த உணவு, அதுதான் நம்மள மேலும் பாவ செயலில் ஈடுபடாத ஒரு நிலைக்கு நம்மள தள்ளிவிடும். அதற்காகத்தான் நம்ம நைவேத்தியம் பண்றோம் இல்லையா. சோ இறைவனைக்கு நாம படைத்து நாம உண்ணும் பொழுது பாவம் நீங்கிய உணவை நாம உண்வதற்கான பிராப்தத்தை பெறுகிறோம். மேலும் அது நம்மளுடைய இருதயத்தை தூய்மைப்படுத்த வல்லது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், அக்ஷரம் இப்படிப்பட்ட தேவையற்ற அந்த குணாதிசயங்கள்ல இருந்து நம்மள வெளியே கொண்டு வரும். அதற்காக தான் பகவான் இதெல்லாமே சாஸ்திர விதிகள் பிரகாரம் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. நாம் அதை அப்படியே பின்பற்றுகின்றோம் இல்லையா. ஸோ a living being is finished as soon as there is nothing to possess. அதாவது எதையுமே நாம் இந்த இடத்துல இல்லை அப்படின்னு நமக்குன்னு ஒரு பந்தம் என்பது ஏற்படுத்தக்கூடிய அந்த உரிமை என்பது இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்லி இந்த உயிர் வாழைக்கு ஒண்ணுமே கிடையாது இந்த இடத்துல இல்லையா. சிலதெல்லாம் நம்ம பிடிப்பா வச்சுட்டு இருப்போம் இல்லையா. என்னுடைய உறவு முறைகள், ஆஸ்திகள், இல்லையா எண்ண ஓட்டங்கள், இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில அசை போட்டு கொண்டே இருப்போம். பத்மா மாதாஜி இல்லையா 2 வீக்ஸா கிளாஸ் நடக்கல. ஸோ அவங்க மனசு வேதனை இல்லையா. ஸோ அதாவது அந்த ஒரு தொடர்பு. ஸோ மனசுல இது எதிர்பார்ப்பு இப்படி எல்லாம் இருந்தாதான் வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இருக்கும். எதுவுமே இல்லைன்னா பிடிப்பு இருக்காது இல்லையா. ஆன்மீகத்திலிருந்து நாம் அதாவது பௌதிகத்திலிருந்து ஆன்மீகத்தின் தரப்புல அவ்வாறு நாம் சென்று விட வேண்டும். எதிர்பார்ப்புகளை நாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே ஆன்மீகத்தின் தரப்புல எடுத்துட்டு போயிடும். எது வரைக்கும் நாம பௌதிக தளத்துல இருக்கிறோமோ அது வரைக்குமே நாம பந்தப்பட்ட ஆத்மாக்களாகத்தான் இருப்போம். A living being renounces something for gaining something more valuable இல்லையா. நம்ம ஒன்றை விட்டுறோம்னா இன்னொரு ஹையர் திங்ஸ்க்கு நம்ம அடையறதுக்காக தான். ஃபார் எக்ஸாம்பிள் நாம காலையில ஒரு 3:30 மணி 4:30 மணி எழுந்து நம்ம பக்தி பண்றோம்னா பிற்காலத்துல நம்ம ஆன்மீகத்துல நிலை கொள்ளணும்ன்ற ஒரு நிலைக்கு தான் நம்ம அதை செய்யணும் இல்லையா. ஸோ வி ஷுட் க்ரோ இன் த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை கொண்டும் இறைவனோட சம்பந்தத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக சாஸ்திர விதிகள் பிரகாரம்
அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல செய்யக்கூடியது எல்லாமே நமக்கு சத்துவ குணத்தோடு கொண்டு செய்யக்கூடிய அந்த பாவத்தை கொடுக்கும் அப்படிங்கிற இது எல்லாமே வந்து நம்ம எதிர்பார்ப்புகள் இல்லையா, அதற்காக நாம செய்யறோம் இல்லையா. சிலதெல்லாமே நம்ம தூக்கத்தை வந்து விடுறோம் அந்த சமயத்துல இல்லையா. எத்தனை பேருக்கு வந்து விடியற் காலையில 3:30 மணிலாம் எழுந்து பகல் பொழுதுல வந்து தூக்கம் ஒரு 10 நிமிஷமாவது நம்ம தூங்கணும்ன்ற ஒரு மனசு இல்லையா, உடல் அயர்வு எல்லாமே ஏற்படுறது இல்லையா. சோ மேலும் நாம் ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருந்தோம்னாக்கா இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்து மாற்றம் அடைகின்றோம்னா இந்த இடத்துல செய்து கொண்டிருக்கும் போது கிடைத்த அந்த சம்பளத்தை காட்டிலும் ஒரு 10-20% ஜாஸ்தி வந்தாதான் நம்ம இந்த வேலையை விட்டுட்டு அந்த அடுத்த வேலைக்கு போவோம். இதே மாதிரி வந்தாக்கா நம்ம அடுத்த இடத்துக்கு நாம போக மாட்டோம். இந்த மாதிரி ரூப கோஸ்வாமி, சனாதன் கோஸ்வாமி, ரகுநாததாச கோஸ்வாமி இல்லையா, அவங்க எல்லாருமே பௌதீகத்துல வந்து மிக உயர்ந்த பதவிகளை வகித்தவர்கள். ரகுநாததாச கோஸ்வாமி வந்து ஒரு ஜமீன்தாருடைய மகன் இல்லையா. ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி வந்து முகமது அவருடைய அரசவையில வந்து ஒரு மினிஸ்டர்ஸா இருந்தவங்க. நல்ல சேலரி இப்படிலாம் இருந்தும் அதையெல்லாம் விடுத்துட்டு அவங்க வந்து பக்திக்கு வந்தாங்க இல்லையா. ஃபார் த ஹையர் காஸ் தே லாஸ்ட் எவ்ரிதிங். ஒன்றை விட்டு நம்ம ஒன்றை இடத்துக்கு வரோம்னாக்கா டு கெயின் சம்திங் ஒன்லி அப்படிங்கறது வந்து நம்ம ரொம்ப அழகா புரிஞ்சுக்கணும். ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அகிஞ்சனா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா நத்திங் ஹஸ் நத்திங் டு கிவ் மெட்டீரியல். அதாவது பௌதிகமா எதையாவது கொடுக்கறதுக்கு எதுவுமே கிடையாதுன்னு அர்த்தம். அப்படின்னா இப்போ ஒரு சந்நியாசம் இல்லையா, குட்டிச்சாக்கா, பகுதாக்கா இல்லையா, பரிவர்காச்சாரியா, அடுத்து வந்து பரமஹம்சா. இந்த பரமஹம்சா நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம அதை சொல்ல முடியும் இல்லையா. சோ எதையுமே அவங்களுக்கு பௌதிகமா இருக்கிறத கொடுக்க முடியாது. அவங்க வெறுமனே ஆன்மீகத்தை மட்டும் தான் கொடுப்பாங்க. ஈவன் பரிவர்காச்சாரியா ஆல்சோ. ஸோ நத்திங். இந்த சந்நியாசம் அந்த ஆசிரமத்துல இருக்கிறவங்களாலதான் இந்த ஒரு நிலைக்கு போக முடியும். ஸோ ஃபேக்சுவல் டிவோட்டி மகாத்மா டஸ் நாட் கிவ் எனிதிங் மெட்டீரியல் டு எனிவன் பிகாஸ் ஹி ஹஸ் ஆல்ரெடி லெஃப்ட் ஆல் மெட்டீரியல் அசட்ஸ். எல்லாமே கொடுத்தாச்சு. ஆனா எப்படி நாம இந்த பௌதிக வாழ்க்கையில எப்படி அந்த மாதிரி செயல்பட முடியும் அப்படின்னு நாம நினைக்கலாம் இல்லையா. ஏன்னா நம்ம ஒரு ஃபேமிலியில இருக்கோம். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம குடும்பத்தை விட்டு நம்ம போக முடியாது. அதுக்காக நம்ம மனசை வந்து பக்குவப்படுத்தணும். மேலும் மேலும் பௌதிக ஆசைகளை வந்து நாம துறக்கணும் இல்லையா. அதிகமாக நாம பொருள் ஈட்டணும்ன்ற எண்ணம் எது தேவையோ அது பகவான் கொடுப்பார். அதற்கான முயற்சியை நாம செயல்படணும் அப்படிங்கிற மனசை வந்து வளர்த்துக்கணும். ஸோ இந்த செயல் வந்து நம்ம செய்யறோம்னா இது பகவான் நமக்கு கொடுத்துருக்காரு, அதை செய்யலாம், அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவுமே நமக்கு வந்து மைண்ட்ல இருக்கக்கூடாது. ஸோ பலனை எதிர்பார்க்காமல் செயல்படக்கூடிய கடமை. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகும்னாக்கா மனசு வந்து பக்குவம் அடையும். இன்னும் வேணும் வேணும்ன்ற பௌதிக வேணும் என்ற ஆசைகள் எல்லாமே இருக்காது இல்லையா. ஸோ இதெல்லாம் தான் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து உண்மையிலே நாகரிகம் என்று சொல்லப்படுவது. உண்மையான நாகரிகம் என்பது பேராசை இந்த மாதிரியான இதுல இருந்து நம்ம வெளியில வரணும். ஸோ அனைவரையும் மாடஸ்டியா இருக்கிறது அப்படின்னா ஒரு ஒரு பெருந்தன்மையோட வந்து இருக்கக்கூடிய தன்மை, அன்பு பாராட்டுறது இல்லையா, அனைவரையுமே ஒன்று போல நோக்கிறது, இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம வந்து ஏற்படுத்திக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம வெறுமனே பௌதிகத்திலே முன்னேற்றம் அடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நாம என்ன பண்ணுவோம், நிறைய தவறுகள் செய்வோம். நம்ம ஓகே, நிறைய அனர்த்தங்கள் செய்வோம். நம்ம யாருமே புரிஞ்சுக்க முயற்சி பண்ண மாட்டோம். நம்ம செயல்கள் தான் ரைட்டுன்னு வாதிப்போம். இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை மட்டும்தான் நம்மளால எடுத்துட்டு வர முடியும். ஸோ 2 விதமான நிலைகளை நாம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு ஆன்மீக தளம், ஒண்ணு பௌதிக தளம். ஆன்மீக தளத்துல போகும்பொழுது பக்குவத்தை பெறுகின்றோம், அடுத்தவர்களை பற்றி புரிந்து கொள்ள முயற்சி பண்ணுகின்றோம். உண்மையிலே மனிதனுடைய தேவை என்ன, முதன்மையான தேவை என்ன என்பதை வந்து நாம அலசை ஆராய்கின்றோம் இல்லையா. இறை உணர்வு, இறைவனுக்கு தொண்டாற்றுவது, இதுதான் வந்து முதன்மை கடமையாக நாம கொள்வோம். இது ஆன்மீக தளத்துல. பௌதிகம் என்பது இந்த உடல் தேவைகளுக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல மட்டும்தான் நாம ரொம்பவுமே வந்து போக்கஸ் பண்ணும். ஓகே, அகிஞ்சனா முறையில இருக்க மாட்டோம் இல்லையா.
ஸோ வெறுமனே இந்த பௌதிகத்துல இருப்போம். சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படிப்பட்ட பௌதிகத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம பகவானுடைய நிலை நமக்கு தெரியும் இல்லையா? அவர்களில் நான் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். என்னில் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களில் நான் இல்லை. 9th சாப்டர் பகவத்கீதை நம்ம வாசிக்கும் பொழுது இதெல்லாமே நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஏன்னா அவருடைய சிறு பொறி ஒன்றுதான் இந்த பிரபஞ்சம் அண்டங்களை எல்லாம் தாங்கி இருக்கிறது, ஒரு நிலையில் இருக்கின்றது, ஒரு நிலையில் இருந்து கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கலாமே நம்ம 9th சாப்டர் பகவத்கீதையில வாசிக்கிறோம். அவர்தான் அதையெல்லாம் கட்டுப்படுத்துகிறார். ஆனால் அதற்குள் அவர் பௌதீகமாக நிலையில பகவான் எங்கேயுமே கிடையாது. ஏன்னா அவர் வந்து முழுமையான ஆன்மீகம், இஸ் கம்ப்ளீட் இல்லையா? ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம் படிக்கிறோம் இல்லையா? சோ இப்போ அதே பௌதிகமா இருந்தா எதையாவது ஒண்ணு எடுத்தோம்னாக்கா அதுல குறையதான் செய்யும். ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது இல்லையா? அன்பும் வந்து அள்ளி அள்ளி கொடுக்க வழங்க வல்லது இல்லையா? அதே மாதிரி வந்து பகவானுடைய அருளும் கிருபையுமே வந்து வந்துட்டே இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஸோ அதனால அது எப்பவுமே எல்லை இல்லாதது. அதை வந்து இவ்வளவுதான் லிமிட் பண்ண முடியாது, இவ்வளவுதான் கரெக்ட்னு சொல்ல முடியாது, இவ்வளவுதான் பகவான் இருக்குன்னு சொல்ல அன்லிமிட்டெட் எல்லாமே இல்லையா? ஆம்னி பிரசன்ட், ஆம்னிசியன்ட், ஆம்னி பொட்டன்ட், இது மூணுமே பகவானுடைய குவாலிட்டிஸை வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா? ஸோ பௌதிகத்தோட அவர் டைரக்டா சம்பந்தப்படுவதே கிடையாது. இஸ் பிகாஸ் இஸ் ஃபுல் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் தோற்றம் மறைவு எல்லாமே. ஒவ்வொரு உடலை விட்டு ஓர் உடலுக்கு நம்ம செல்கின்றோம். நாம் எல்லாமே பௌதிக தளத்தில் இருக்கிறதுனால பகவான் அப்படி கிடையாது. அவர் அப்பயும் இருந்தார், இப்பயும் இருந்தார், பிற்காலத்திலையும் இருப்பார் இல்லையா? ஆனா இருந்தும் அவர் அவதாரங்கள் எடுக்கிறது எல்லாமே காரணம் நம்மள மாதிரி தவறி விழுந்த ஆத்மாக்களை வந்து கரை சேர்க்கறதுக்கு தான். இப்ப கிருஷ்ணராக அவதரித்தார் அப்படின்னும் பொழுது கிருஷ்ணர் வந்து கடைசியில எப்படி வந்து கோலோகம் சென்றார் என்பது வந்து நம்மள மாதிரி கிடையாது. ஈவன் ராமர் கூட பாத்தீங்கன்னாக்கா சராய் நதிக்குள்ள சென்று மறைந்தார் என்றுதான் நம்ம சொல்றாங்க இல்லையா? சோ இட் இஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பிரிச்சுவல். அவங்களுடைய உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தளத்தில் இருக்கக்கூடிய நம்மள மாதிரி பௌதீகம் கிடையாது. ஓகே, ஸோ ரொம்ப அதை வந்து நாம நல்லா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். இந்த மெட்டீரியல் டிசீஸ் இஸ் டியூ டு ஹேங்கரிங் அண்ட் ஏன் நமக்கு இந்த மாதிரி பௌதிக ஆசைகள் இருக்குன்னா அதை அடையணும்ன்ற அந்த வெறி இல்லையா? மேலும் திஸ் ஹேங்கரிங் இஸ் டியூ டு அன் இன்ட்ராக்ஷன் ஆஃப் த 3 modes. 3 குணங்களோட நாம வந்து சம்பந்தப்படுவதால் மட்டும்தான். நெதர் த லார்ட் நாட் த டிவோட்டிஸ். ஆனா பக்தர்களுக்கோ பகவானுக்கோ இதன் மீது ஈடுபாடு கிடையாது. அதாவது அந்த லார்ட் அண்ட் டிவோட்ஸ் ஆர் கால்ட் நிவர்த்தி குண விருத்தி. அதாவது நிவர்த்தி மார்க்கம் பிரவருத்தி மார்க்கம் படிச்சிருக்கோம். நம்ம பிரவருத்தி மார்க்கம் நம்மளை வந்து பந்தப்படுத்தும், நிவர்த்தி மார்க்கம் நம்மளை வந்து விடுதலைக்கான மார்க்கத்திற்கு எடுத்து செல்லும். ஸோ அந்த நிவர்த்தி குணம் என்பது டிட்டாச்டு மைண்ட். அப்படின்னா பௌதீகத்தின் மீது அவர்களுக்கு ஈடுபாடு இருக்காது. ஒருவேளை அவங்க பௌதீகமான அதாவது பார்த்தீங்கன்னா நல்ல வெல்த்தியா இருந்தாலும் கூட அதை எல்லாமே பகவானுடைய தொண்டுக்காக அவர்கள் நிறையவே வந்து உபயோகிப்பார்கள். அதன் மீது பற்றுதல் இருக்காது அவங்களுக்கு, பணம் பற்றுதல் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மனதை வந்து அவர்கள் வந்து அதாவது ஒரு தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய நீர்த்துளி போல அவர்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க வெளியில பிரகடனப்படுத்த மாட்டாங்க. அவங்களுடைய செயல்களில் நாம் அதை பார்க்க முடியும். ஓகே, அனைத்துமே இறைவனுடையது அப்படின்னு எண்ணக்கூடிய அந்த பக்குவம் தனது என்று அவங்க என்னைக்குமே நினைக்க மாட்டாங்க. அந்த பாவம் வந்து விட்டாலே ஆட்டோமேட்டிக்கலி பொதுவான ஒரு மனக்கருத்து என்பது வரும். ஸோ த லார்ட் இஸ் த ப்ராப்பர்ட்டி ஆஃப் த டிவோட்டிஸ். தனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆஸ்தி இறைவன் தான், இறைவனுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆஸ்தி அவருடைய பக்தர்கள் தான் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு கலங்கமற்ற ஒரு பக்தி இல்லையா? அந்த ஒரு இது இருக்கும் பொழுதுதான் பகவானை திருவடிகளை சேர்றதுக்கான மார்க்கம் நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் அதை விடுத்துட்டு மிக்ஸ் அண்ட் மேட்ச், ஒரு பக்கம் ஆன்மீகம் ஒரு பக்கம் வந்து பௌதீகம் இல்லையா? சில சமயங்களை நம்ம ஆன்மீக தளத்துல இருந்து இது வந்து ஆரம்ப கட்டத்துல எல்லாருக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். ஆனா அதுலயே நம்ம நிலை பெற்று விடக்கூடாது, அதையும் தாண்டி செல்வதற்கான மார்க்கத்தை நாம தேடிக்கணும். ஸோ ஒண்ணு வந்து அதாவது பலன் கருதும் செயல்கள், இன்னொன்னு வந்து நம்ம கற்பனையால வந்து நம்முடைய யூகங்கள், நம்மளுடைய அதாவது அறிவு என்று சொல்லிக்கொண்டு ஞானம் என்று சொல்லிக்கொண்டு அடுத்தவர்களுக்கு நாம போதிக்கிறது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய இடங்களை நம்ம பார்ப்போம் இப்போ இல்லையா? நாம ஓரளவுக்கு வந்து இது என்னன்னு தெரிஞ்சுட்டு இருப்போம் நம்ம. ஆனா இதை தெரியாதவங்க நம்ம கிட்ட வந்து பெரிய பெரிய உபதேசம் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன் நீ வந்து தேவதை வழிபாடு வந்து நீ அப்படி பண்றதில்ல, ஏன் அந்த மாதிரி நீங்க எவ்வளவு டிஸ்ரெஸ்பெக்ட் பண்றீங்க, நீங்க இந்த இயக்கமே அப்படிதான் அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க. உண்மையிலே எங்கேயாவது நம்மளை வந்து டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, அவங்கள வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நமக்கு எங்கேயாவது சொல்றாங்களா? கிடையவே கிடையாது. பகவானால படைக்கப்பட்டவங்க ஒரு பர்டிகுலர் இதுக்காக ஒரு செயலுக்காக அவங்களை எல்லாருமே பகவான் படைத்தார். அவர்களை நாம வழிபடும் போது இன்டைரக்டா பகவானை தான் நம்ம சேவிக்கிறோம். ஏன்னா அவர்களுடைய ஹிருதயத்திலுமே பகவான் இருக்கார்.
அப்படிங்கிறதெல்லாம் எடுத்துரைச்சு நமக்கு விளக்கமாக பகவத்கீதையிலேருந்தே நம்ம படிக்கிறோம் இல்லையா? யாருமே நமக்கு வந்து இப்படி செய்யாத அப்படி செய்யாதுன்னு சொல்லல. ஆனா இதெல்லாம் இதுன்றத வந்து ரொம்ப கிளியர் கட்டா கம்யூனிகேஷன் பண்ணியிருக்காங்க. ஆனா இதை நாம வெளியில சொன்னோம்னா நமக்கு ஏதோ அவங்க வந்து மந்திரிச்ச கோழி மாதிரி நம்ம பேசுறோம்னு நினைப்பாங்க இல்லையா? இதெல்லாம் நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம கேட்போம். ஆனாலும் சில இடங்கள்ல நாம சைலண்டா மௌனத்தை காத்து அவங்களுக்கு பகவானிடத்துல பிரார்த்திச்சுக்கிறோமே ஒழிய நாம் அதை வந்து அஃபென்சஸா எடுத்துக்க கூடாது. அந்த இடத்தை விட்டு கூடுமான வரைக்கும் விலகி சென்று விடுவது என்பது மிக உசிதமான செயல் அது இல்லையா? பிகாஸ் தட் வில் பிகம் அபராதம் ஆல்சோ. 10 அஃபென்சஸ்ல அதுவுமே வந்து வரும். செகண்ட் அஃபென்ஸ் வருது இல்லையா? ஸோ ஈக்குவல் அண்ட் எபோவ் த இண்டிபெண்ட் ஆஃப் த சுப்ரீம் லார்ட் இல்லையா? தேவதாஸ் அப்படி நினைக்கும் பொழுது அது வந்து செகண்ட் அபராதம். அந்த அபராதத்துல நாம பங்கு கொள்ளக்கூடாது என்றால் அந்த இடத்துல ஒருவேளை நம்ம விளக்குறை கொடுத்து அவங்க ஏத்துக்கிட்டோம், அப்படி ஏத்துக்காதவங்களுக்கு நாம எதையுமே சொல்லாம அந்த இடத்த விட்டு அவங்களுக்காக பிரார்த்திச்சுட்டு நாம வந்து கிளம்பி போயிடும். ஸோ இப்படி நம்ம இந்த ஒரு பக்குவத்தை தான் நான் வளர்த்துக்கணும். யாருக்குமே நம்ம வந்து எதையுமே பிரகடனப்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. நான் உணர்ந்ததை நம்ம மனசுக்குள்ளேயே நாம பகவான்கிட்ட சேவிச்சுக்கணும். ஸோ அந்த ஒரு பக்குவத்துக்கு நாம வரணுமே ஒழிய அடுத்தவங்க நிந்திக்கிறாங்களேன்றத வந்து கேட்டு கேட்டு நம்ம அதையே பேசிட்டு இருக்க கூடாது இல்லையா? ஸோ அந்த தவறுகளை நாம ஆற்றவே கூடாது. அது பக்குவமற்ற ஒரு முறையை வந்து எடுத்துரைக்கும் இல்லையா? மேலும் பிரம்ம ஜோதிர்ல கலக்கிறது இன்னும் அது அடுத்தபடி இல்லையா? வெறும் ஆற்றல் அப்படி பாதிக்கக்கூடியவங்க அது நிறைய பேர் உண்டு. நிறைய சம்பிரதாயங்களுமே உண்டு இல்லையா? அதாவது ஆத்தென்டிக்கான சம்பிரதாயங்களை கடந்து சில சம்பிரதாயங்கள் வந்து ஒரு அந்த லீனேஜே இல்லாம இறைவன்ல இருந்து வந்திருக்க மாட்டாங்க. அவங்க சடனா அவங்களே குருவாயிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க எல்லாருமே வந்து மொயினிஸ்ட் இல்லையா? அதாவது அத்வைதம் அந்த நிலைக்கு பிரம்ம ஜோதிர் இதுதான் அவங்களுடைய இதுவா இருக்கும். ஆனா நாம் அதை வந்து பர்ஃபெக்டா உணரணும். பிரம்ம ஜோதிர் என்பது பகவானுடைய திருமேனியிலிருந்து வரக்கூடிய அந்த பிரகாசம். அதுல நாம கண்டிப்பா இணைய முடியாது. ஓகே, கண்டிப்பா இணைய முடியாது அப்படிங்கிறது வந்து நன்னா புரிஞ்சுக்கணும். மேல் உலகத்திற்கு சென்றாலும் அங்கேயே நம்ம சுத்திக்கிட்டு தான் இருப்போம். ஆனா அங்க போன பிறகு கூட இறை தொண்டு ஆற்றுவதற்காக நம்ம வந்து பக்தியை வந்து மேம்படுத்தி அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள போகக்கூடிய அந்த வாய்ப்பையும் பெறுகிறார்கள் என்பதையும் நாம படிக்கிறோம் இல்லையா? ஸோ இப்படி நம்ம பிலாசபி தத்துவங்களை வந்து பர்ஃபெக்டா தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அதை விடுத்துட்டு நம்ம உணர்றதை வச்சு நாம அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்க கூடாது. ஓகே, ஸோ நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். நாளைக்கு மீண்டும் 5 மணிக்கு நம்ம கிளாஸ் உண்டு. ஓகே, கல்பதாருபேஷ கிருபா சிந்துபியேவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण.